ஸோ நம்ம இப்போ இன்னைக்கு 4வது அத்தியாயத்தை பார்க்க போகின்றோம். அதாவது டிரான்சிடென்டல் நாலேஜ், ஆழ்நிலை அறிவு அப்படின்னு சொல்லுவோம் அதை. அதாவது ஞானத்தின் இதுல வந்து நம்ம வந்து அதாவது ஞானத்தின் அடிப்படையில் எவ்வாறு நம்ம வந்து கர்ம யோகத்தை வந்து பரிபாலிப்பது. ஸோ ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளும்போது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம வந்து எவ்வாறு செவ்வனே செய்ய முடியும். ஸோ ஞானம் என்பது கண்டிப்பா நமக்கு தேவை இல்லையா? இன்டெலெக்சுவல் அந்த இன்டெலெக்ட் இல்லைன்னா கண்டிப்பா நம்ம எந்த ஒரு செயல்பாடிலுமே வந்து ரைட்டான ஒரு டைரக்ஷன்ல எடுத்துட்டு போயிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஜஸ்டிபிகேஷன் நம்மளால பண்ணிக்க முடியாது. நமக்கு நாமே வந்து ஜஸ்டிபிகேஷன் கண்டிப்பா செய்யணும். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து நம்ம கரெக்டா செஞ்சிருக்கிறோமா இல்லையா, ஸோ நம்ம பிள்ளைங்களை வந்து நல்வழியில எடுத்துட்டு வந்திருக்குமா இல்லையான்னு நமக்கு நாமே வந்து ஜஸ்டிபிகேஷன் இல்லையா. ஸோ விதிக்கப்பட்ட கடமைகள் வந்து அவரவர்களுக்கு வந்து வெவ்வேறு நிலைகள்ல வந்து இருக்கும் பொழுது ஒரு தாய் தந்தையாக, ஒரு இடத்துல வந்து வேலை செய்யக்கூடியவர்களாக நாம வந்து இருக்கு இல்லை வந்து ஒரு பவர்ஃபுல், அதாவது ஒரு ஆளும் தன்மையில் இருக்கு ஒரு சத்திரிய ரோல், இல்லைன்னா ஒரு பிராமணிக்கல் ரோல், இல்ல ஒரு சூத்ரா ரோல், இல்லைனாக்கா ஒரு வைசியன், ஒரு பிசினஸ், இந்த மாதிரியான வெவ்வேறு நிலைகள்ல வந்து நம்ம பிசினஸ் பண்றோம்னா அந்த பிசினஸ்ல வந்து நாணயத்தை நாம் எவ்வாறு கடைபிடிக்கின்றோம், அதற்கு ஒரு அதாவது அதுக்கு நமக்கு ஒரு அந்த இன்டெலிஜென்ஸ் என்பது கண்டிப்பா தேவை இல்லையா. சோ இல்லைன்னா நம்ம தவறான, அதாவது பேராசையால நம்மளுடைய, அதாவது ஒரு ஒரு ரூபாய்க்கு வாங்கி 100 ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஆசைகள் நமக்கு வரும் இல்லையா. அந்த மாதிரி எவ்வளவு லாபத்தை நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மினிமமா ஒரு 20 to 25% ப்ராஃபிட் வந்து நம்ம வந்து அவ்வளோ சம்பாதிச்சாலே போறோம். அதுக்குள்ளேயே நம்ம சம்பாதிக்கணும். அதுலயும் வந்து நம்ம வந்து 50% ஆஃப் தட் வந்து நம்ம வந்து சேரிட்டபிள் கொடுக்கணும்னு வேத சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்ம சில பேர் வந்து பேராசைனால ஒண்ணுக்கு டபுளா விற்கிறது, இல்ல ட்ரிபிளா விற்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் செய்திருக்கோம் இல்லையா. அதிகமான ஒரு ப்ராஃபிட்டை வச்சு விற்கும் பொழுது அதெல்லாமே வந்து பாவப்பட்ட பணமாக மாறிவிடும் ஆக்சுவலி. அதனால நம்ம எவ்வாறு சம்பாதிக்கின்றோம் என்பது ரொம்ப முக்கியம். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய இப்ப மந்த்லி சேலரி வரவங்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது, அதுல ஒண்ணுமே கிடையாது. நம்ம வேலை செய்யறோம், அதுக்கான சம்பளம் வருது. ஆனா பிசினஸ் செய்யறவங்க வந்து அதை பத்தி யோசிக்கணும். சூத்திரர்களாக நம்ம வந்து ஒரு இடத்துல வேலை செய்யறோம்னா வி ஆர் இந்த கேட்டகரி ஆஃப் அந்த அந்த செயல்பாடில் இருக்கின்றோம் என்று பொருள். அதே மாதிரி ஒரு பிசினஸ்ல வந்து ஒரு விவசாயி, இவங்க எல்லாருமே வந்து வைசிய ரோல் அப்படின்ட்டு. அதே மாதிரி சத்திரியன் என்பது ஆளும் தன்மை, அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறவங்க. அதே மாதிரி பிராமணிக்கல் இருக்கவங்க, சொல்லி கொடுக்குறவங்க, ஒரு டீச்சரா இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி ஞானத்தை பற்றி புகட்டுறவங்க எல்லாம் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இருக்கிறது. ஸோ இந்த 4 சமுதாய பிரிவுகளை வந்து நாம வந்து மேப் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான நிலையில வந்து வீட்டுல நம்ம வந்து எல்லா வேலையிலுமே இழுத்து போட்டு செய்வோம் இல்லையா. சோ அதாவது வீடை வந்து மெயின்டைன் பண்றதே ஒரு பெரிய கஷ்டமான வேலை. சோ அதுல எல்லா தாயானவள் எல்லாவற்றையுமே வந்து செய்கின்றாள் இல்லையா. சோ அப்போ வந்து அவங்க வந்து தட் அவங்களுடைய நிலை என்னன்னாக்கா உழைப்போர், அந்த நிலையில தான் தாய் வந்து செய்து கொண்டிருக்கிறாள். அதே தாய் வந்து பிள்ளைகளுக்கு வந்து உட்கார வச்சு சொல்லி கொடுக்கக்கூடிய தகுதியும் உண்டு இல்லையா. பாடத்தை சொல்லி கொடுக்கணும். அப்போ அந்த பிராமணிக்கல் நேச்சர் அவங்களுக்கு இருக்கு. அதாவது சொல்லி கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு விதமான, இப்ப நம்ம எல்லாருமே ஒரு டைனமிக்கான ஒரு சுச்சுவேஷன்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். மல்டிபிள் ரோல்ஸ் நம்ம எல்லாருமே பிளே பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த காலத்துல அப்படி கிடையாது. சோ குருக்குள்ள தான் வந்து போய் அனுப்பிடுவாங்க. அங்கேயே வந்து பிள்ளைகள் வந்து இருந்து குருவினிடத்துல இருந்து எல்லாத்தையும் கத்துண்டு அந்த அந்த 25 வயது ஆன பிறகுதான் வந்து வீட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரி முழுமையாக எல்லா வித்தைகளையுமே கற்று முடித்த பிறகுதான் வீட்டுக்கு வரக்கூடிய தகுதி வந்து அந்த பிள்ளைக்கு இருந்தது. அப்போ தாய் தந்தை எதுவுமே அங்க வந்து சொல்லி கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி வந்து சத்திரியன் ஆகப்பட்டவன் அவனும் வந்து ஆளும் தன்மையை பற்றி, அரசனாகப்பட்டவன் இல்லை பிராமணிக்கல் சப்போர்ட்ல தான் அவங்களுடைய கைடன்ஸ்ல தான் அவங்களுடைய ஆட்சியை வந்து நடத்துவாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்ல அப்ப இருந்தது. ஆனா இப்போ அப்படி கிடையாது. we are all in the multiple roles. அதனால அதே சேம் வர்ணாசிரம தர்மத்தையே நம்ம வந்து கடைசி வரைக்குமே நம்மளால பரிபாலிக்க முடியாது. எல்லாம் மிக்ஸ் அண்ட் மேட்சா தான். நம்மளால எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் நம்ம வந்து பரிபாலிக்கலாம் இல்லையா. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம செஷனுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸோட போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம் हे कृष्णा करुण सिंधु दीन बंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा ராம ராம ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள். சோ நாம் இன்னைக்கு ஞான யோகம் அப்படின்னா கர்ம ஞான யோகத்தை பற்றி இந்த 6 அத்தியாயங்களே கர்மத்தை பற்றி தான் சொல்லுவாங்க. அதுல வந்து ஞானத்தை கலந்து நாம் எப்படி வந்து நம்மளுடைய கர்மத்தை நாம வந்து செயல்படுத்த போகின்றோம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதுதான் இந்த அத்தியாயம் 4வது அத்தியாயம். ரொம்ப இம்பார்ட்டன்டான அத்தியாயம். இதுல சம்பிரதாயங்கள் எல்லாம் படிக்க போறோம் நம்ம. சோ நாம எந்த சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றோம், சோ அங்கீகரிக்கப்பட்ட சம்பிரதாயங்கள்லாம் எது அப்படிங்கறது எல்லாத்தையும் நாம இங்க வாசிக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சம்மரியை வந்து பார்க்கின்றோம். அதாவது 4 ஸ்லோகங்கள் ஆன்மீக விஞ்ஞானத்தின் பரம்பரை. அதாவது இப்ப பகவத்கீதை வந்து முதலில் எப்பொழுது பேசப்பட்டது, எங்கு பேசப்பட்டது, யாரிடம் பேசப்பட்டது அப்படிங்கறது எல்லாத்தையுமே எடுத்துரைக்கிறது. இப்பதான் அர்ஜுனருக்கு மட்டும்தான் பகவான் வந்து எடுத்துரைத்தாரா, இல்லை அதற்கு முந்தைய இதுலயே வந்து யாருக்காவது எடுத்துரைத்திருக்கிறாரா அப்படிங்கிற அந்த பரம்பரையை பற்றி எடுத்துரைக்கிறதுங்க. அடுத்து 5வது ஸ்லோகத்திலிருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும் பகவானின் திவ்யமான தோற்றம். நம்மளுடைய தோற்றமும் அவருடைய தோற்றத்துக்கும் நம்ம வந்து கம்பேர் பண்ற போது அந்த தோற்றத்தினுடைய மகிமை என்ன, நமக்கும் அவருக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே நாம இங்க தெரிந்து கொள்ள போகிறோம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் படைப்பாளி மற்றும் உச்சம் இல்லையா. இந்த பிக்சர் வந்து நம்ம பார்க்கும் பொழுது விரிவங்கங்கள், பகவானுடைய விரிவங்கங்களை பற்றி நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். சோ அந்த விரிவங்கங்கள் வந்து 8வது சாப்டர்ல தான் நம்ம வந்து படிப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி அவர் எவ்வாறு இந்த அனைத்து பாதைகளின் அவர் எல்லா செயல்களிலுமே அவர் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் சோ அதனுடைய அவர் ஏதுமற்ற செயலற்ற நிலையிலும் அவரால் இருக்க முடியும் என்பதை நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா. சோ இன்னும் இந்த சாக்ரிஃபைசஸ், அதாவது தியாகங்களை பற்றி இதை பற்றி எல்லாம் நாம இன்னைக்கு இந்த ஸ்லோகத்துல வந்து வாசிக்க போகின்றோம். அடுத்து 16லிருந்து 24 வரைக்கும் வந்து மேலும் ஞானதலத்தில் கர்மாவை புரிந்து கொள்ளுதல். சோ ஒருவருடைய கர்மா அதாவது கர்மா என்றால் செயல்படும் தன்மை இல்லையா. நாம எந்த செயலில் ஈடுபட்டிருந்தாலும் இப்ப எல்லாரும் நம்ம உட்கார்ந்து இருக்கோம், அவ்வளவுதான். இது ஒரு ஆக்ஷன். ஆக்சுவலி அது எதை கேட்பதற்காக உட்கார்ந்திருக்கின்றோம், பகவத்கீதையை கேட்பதற்காக உட்கார்ந்திருக்கின்றோம் இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு செயலுமே வந்து கர்மம் என்று சொல்லப்படும். கர்மம் என்பது தவறான வார்த்தை கிடையாது. அவன் கர்மா அவன் அனுபவிக்கிறான் அப்படின்னு நம்ம வந்து ஏதாவது திட்டணும்னா கூட நம்ம அந்த மாதிரி பேசிடுறோம் இல்லையா. ஆனா கர்மா என்பது வந்து தவறான வார்த்தையோ இல்லை கெட்ட வார்த்தையோ கிடையாது. அந்த ஆங்கிள் நம்ம சொல்லக்கூடாது. கர்மம் என்றால் நாம எந்த செயல் செய்தாலுமே அதற்கு கர்மம் என்று பொருள். அதுல நற்கர்மா இல்ல துர்க்கர்மமா என்பது நாம் செய்யக்கூடிய செயலை பொறுத்து நாம வந்து அதை சொல்லணும். சோ ஞானத்தலத்துல வந்து நம்ம வந்து கர்ம யோகத்தை நம்ம பற்றி எவ்வாறு புரிந்து கொள்வது என்பது 16வது ஸ்லோகத்திலிருந்து 24வது ஸ்லோகம் வரைக்கும் கவர் ஆகுது. அதே மாதிரி யாகத்தின் மூலமாக ஞானம் அடைதல், எத்தனை விதமான யக்னங்கள் இருக்கு அப்படிங்கறத பத்தி நாம பார்க்க போகின்றோம். 25லிருந்து 42வது ஸ்லோகம் வரைக்கும் யாகம் செய்யும் முறைகள், முடிவுகள் மற்றும் மகிமைகள், அது 34லிருந்து 42வது ஸ்லோகம் வரைக்குமே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் இது வந்து ஃபர்ஸ்ட். ஸோ இங்க என்ன, சந்தையில் கிடைக்கும் கீதையின் நூற்றுக்கணக்கான பதிப்புகளில் உங்கள் கருத்துப்படி பொருத்தமான கீதை எது? சோ நிறைய பேர் எழுதியிருக்காங்க பகவத்கீதை இல்லையா. சோ அதுல வந்து உங்களுடைய கருத்து என்னன்னு அந்த சாட்ல நீங்க போடலாம். சோ அதாவது நம்ம பிரபுபாதர் எழுதியிருக்கக்கூடிய பகவத்கீதை இருக்கு, வேற வேற எடிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. சோ உங்களுடைய கருத்து என்ன அதை பத்தி அட்லீஸ்ட் உங்களுடைய இந்த சாட் விண்டோல நீங்க கொஞ்சம் போடலாம். ஹரே கிருஷ்ணா சுதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. எஸ், உங்களுடைய கருத்து என்ன? நிறைய எடிஷன்ஸ் இருக்கு இல்லையா. ஸோ கிரி பப்ளிகேஷன்ஸ் நிறைய ஆர்த்தர்ஸ் இருக்காங்க இல்லையா.
அப்படி இருக்கும் பொழுது வந்து உங்களுடைய இப்போ பகவத்கீதை வந்து நம்ம பிரபுபாதர் எழுதியிருக்கார், அதுக்கப்புறம் வெவ்வேறு ஆர்த்தர்ஸ் எல்லாருமே எழுதியிருக்காங்க. ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்ன புரியறது, அந்த இத்தனை எடிஷன்ஸ் வந்து என்ன சொல்றது, ஸோ இஸ் தேர் எனி டிஃபரன்ஸ் இருக்கா, இல்லை வந்து எல்லாம் ஒன்று தானா, உங்களுடைய கருத்து என்ன, எது வந்து ஆத்தன்டிக், இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்தா நீங்க போடலாம். ஸோ ஆன்சர்ஸ் நீங்க போடுங்க. அதுக்குள்ள நான் நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல நான் பாக்குறேன் நான். ஸோ நெக்ஸ்ட் பகவத்கீதையினுடைய வரலாறை பற்றி, ஹிஸ்டரி ஆஃப் பகவத்கீதா பத்தி நாம இப்ப வாசிக்க போறோம். எஸ் லலிதா மாதாஜி, நீங்க வாசி. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. अथ चतुर्थो अध्यायः ज्ञान कर्म संन्यास योगः. श्री भगवान् वाच इमं विवस्वते योगं प्रोक्तवान् अव्ययम् विवस्वान् मनवे प्राह मनुर्इक्ष्वाकवे अब्रवीत्. எஸ், அதாவது இந்த இடத்துல வந்து புருஷோத்தமரான இமம் பகவான் சொல்றார். இந்த இடத்துல வந்து என்ன எடுத்துரைக்கின்றார்? இமம் விவஸ்வதே யோகம் புரோக்த்வான் அகம் அவ்யயம் விவஸ்வன் மனவே பிரஹா மனுர் இஷ்வாகவே அப்ரவீத் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானம் அப்படின்னா பகவத்கீதையை வந்து அழிவற்ற ஒரு யோக விஞ்ஞானம் என்று சொல்லப்படுகின்றது. யாரால் இந்த இவ்வாறு பேசப்பட்டது என்றால் நம்ம பரம்பொருளால வந்து பேசப்பட்டது. நான் முதலில் இந்த பகவத்கீதையை யாருக்கு எடுத்துரைத்தேன் என்று பகவான் இங்கே எடுத்துரைக்கின்றார். அதாவது சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன்னு சொல்லியிருக்காரு. சூரிய கடவுளுக்கு இருக்கக்கூடிய பெயர். சோ ஒவ்வொரு யுகத்துல வந்து, அதாவது ஒரு பிரளயம் வந்து மீண்டும் புதிதாக யுகம் தோன்றும் பொழுது அப்போ வந்து அந்த சூரியனுக்கு இருக்கக்கூடிய பெயர்கள் வந்து ஒவ்வொரு இது வந்து வெவ்வேறு பெயர்கள். சோ முதல்ல அவர் சொன்னது இந்த சத்தியயுகம் முடிந்து அதுக்கப்புறம் வந்து திரேதா யுகம் ஆரம்பிக்கும் பொழுதுதான் வந்து இந்த பகவத்கீதையை வந்து பகவான் வந்து யாருக்கு எடுத்துரைத்தார்? விவஸ்வானுக்கு எடுத்துரைத்தார். விவஸ்வான் வந்து தன்னுடைய மகனான, அதாவது மனித குல தந்தையான மனுவுக்கு வந்து இதை எடுத்துரைத்தார். மனுவும் வந்து யாருக்கு எடுத்துரைத்தார்? தன்னுடைய மகனான இக்ஷ்வாகு மன்னனுக்கு. இக்ஷ்வாகு மன்னன் யாரும் இல்லை, தசரத மகாராஜனுடைய தந்தை. சோ அதாவது ரகு வம்சம் என்று சொல்வார்கள் இல்லையா? சூரிய வம்சம் என்பது, அதாவது ராமர் வந்து பிறந்தது சூரிய வம்சத்துலதான். சோ ஆனா கிருஷ்ணர் வந்தது, இந்த கிருஷ்ணர் அர்ஜுனன் பாண்டவர்கள் எல்லாமே சந்திர வம்சம் என்று சொல்வார்கள். சோ இவ்வாறாக அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானம், அதாவது பகவத்கீதையை வந்து பகவான் வந்து பேசினார் அப்படின்னாக்கா சூரிய தேவனுக்கு முதலில் எடுத்துரைத்தார். அதுக்கப்புறம் வந்து அதாவது சூரிய தேவனான விவஸ்வான் வந்து தன்னுடைய பிள்ளையான மனுவுக்கு எடுத்துரைத்தார். மனுவும் வந்து இக்ஷ்வாகு மன்னனுக்கு எடுத்து இதன் முறையாக உபதேசித்தார் அப்படின்றது வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், एवं परंपरा प्राप्तम् इमं राजर्ष्यो विदुः सकाले नेह महता யோகோ நஷ்ட பரந்தபஹ. எஸ், உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர்பு மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால், அந்த வேர்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆள்பவர்கள் வந்து புனிதமாக இருக்க வேண்டும். அவர்கள் பக்தி தொண்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த புனித தன்மை அவர்களால மெயின்டைன் பண்ண முடியும் இல்லையா? ஜனகர் முதலானவர்கள் எல்லாம் நேற்று நம்ம படிச்சோம். சோ ஆள்பவர்கள் வந்து புனிதத்தன்மை உடையவர்களாக இருக்க வேண்டும், அந்த ஞானத்தை உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். பகவான் இந்த விஞ்ஞானத்தை வந்து த சயின்ஸ் ஆஃப் காட் இல்லையா, அதை பற்றி சீடர்களின் சங்கிலி தொடர்பு மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் வந்து உணரப்பட்டது. அவர்களும் புரிதல் என்பது அவர்களும் செய்த செயலாகும். ஆனால் காலப்போக்குல வந்து, அதாவது ராமர் சென்ற பிறகு அதுக்கப்புறம் ஆண்டவர்கள் எல்லாமே அதை வந்து அந்த சங்கிலி தொடர்பு வந்து மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கின்றார். நேர்மையான குருவை எப்படி அடையாளம் காண்பது? சோ ஒரு குரு வந்து ஹானஸ்டியா இருக்காங்க அப்படிங்கறது வந்து நாம் எவ்வாறு அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்? சோ உங்கள யாருக்காவது அது ஏதாவது குவாலிஃபிகேஷன், எஸ், உங்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க இங்க போடலாம். சோ
ஜூம் அரட்டையில் பதில் அளிக்கவும் அல்லது கையை உயர்த்தும். நான் உங்களை அன்மியூட் பண்றேன். நான் நேர்மையான குருவை எப்படி அடையாளம் காணலாம்? யாராவது அதை பத்தி சொல்லணும்னா கண்டிப்பா raise your hand. நேர்மையான குரு அதாவது ஞானத்தை யாரிடமிருந்து கேட்க வேண்டும்? அட்லீஸ்ட் நமக்கு அது அந்த கொஸ்டினுக்காவது நம்ம வந்து ஆன்சர் பண்ணலாம் இல்லையா? சோ திவ்யா மாதாஜி ஆன்சர் நீங்க ஆன்சர் பண்றீங்களா? உங்களை அன்மியூட் பண்ண சொல்லியிருக்கேன். கீதா சண்முகம் மாதாஜி, எஸ். திவ்யா மாதாஜி சொல்லுங்க. நேர்மையான குருனுடைய அடையாளம் எப்படி நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இருக்கணும் மாதாஜி. புரியல மாதாஜி, இன்னொரு வாட்டி சொல்லுங்க. பாரபட்சம் பார்க்காதவங்களா இருக்கணும். ஓகே, குட் குட். கீதா சண்முகம் மாதாஜி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீதா சண்முகம் மாதாஜி, எஸ். ஒரு குருனுடைய குவாலிட்டி எப்படி இருக்கணும்? குரு என்றால் இப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இருக்கணும் இல்லையா? சோ நேத்து கூட நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, மகாத்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தை நம்ம படிச்சோம் இல்லையா? சோ குரு, நேர்மையான குரு எப்படி அடையாளம் காண்பது? அதாவது குவாலிட்டி ஆஃப் எ குரு, ஒரு ஹானஸ்டான குருனுடைய குவாலிட்டி என்னவா இருக்கும்? கீதா சண்முக மாதாஜி அன்மியூட் ஆயிருக்கீங்க, சொல்லலாம். அன்மியூட் பண்ணிருக்கீங்க. ஓகே. ஜே.கே. குமாரி மாதாஜி, நீங்க அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. ஒரு ஆத்தென்டிக் குருனா வணக்கம் அவங்களுக்கு மாதாஜி. வணக்கம். ஹரே வணக்கம். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வணக்கம் மாதாஜி. வணக்கம் மாதாஜி, சொல்லுங்க. இல்ல, நேர்மையா நம்ம கிட்ட பொருள் இதெல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்க்காம ஒரு விளக்கு மாதிரி நம்மளை கைட் பண்றது, நம்மளோட சந்தேகங்களை தீர்த்து வைக்கிற மாதிரி, அந்த மாதிரி 2 குவாலிட்டி இருக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஒன் ஆஃப் த குவாலிட்டி இஸ் ரைட் மாதாஜி, தட் இஸ் ரைட். குரு என்பவர் யாரிடத்துலயும் எதுவுமே எதிர்பார்க்க கூடாது. தட் இஸ் த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இல்லையா? அவருக்கு வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஞானத்தை வந்து போதிக்கணும். தட் இஸ் ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது வந்து எந்த பாரபட்சமும் இல்லாம இவங்க சொன்னாங்க இல்லையா, எஸ், there should not be any discrimination. அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியும் குருவுக்கு வேண்டும். ஞானத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய, எந்த வஞ்சகமும் பண்ணக்கூடாது. ஞானத்தை வந்து அவர்கள் வந்து சொல்லி கொடுக்கும் பொழுது, அடுத்து வந்து அவர்களும் அந்த வழியில வந்து நடந்திருக்க வேண்டும் இல்லையா? உண்மையை உணர்ந்த அவர்கள் வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸாலதான் அடுத்தவங்களுக்கே கைட் பண்ண முடியும். அவர்களே ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். இப்ப நாம கூட வந்து எதையாவது நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சொல்றோம்னா, ஒரு தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு நம்ம தமிழ்ல ப்ராவர்ப் இருக்கு இல்லையா? ஏனென்றால் தந்தை அந்த வழியில் சென்றிருக்கின்றான். அவனுடைய வாழ்க்கையில் அவன் வந்து அனுபவித்த அந்த எக்ஸ்பீரியன்ஸால வந்து தன் பிள்ளைகளுக்கு வந்து இந்த பாதையில் போனால் அவர்களுக்கு கஷ்டம் வரும்ன்றத வந்து அவரும் உணர்ந்திருக்கிறார். அவரால வந்து ஈஸியா கைட் பண்ண முடியும். அதே போன்றுதான் குரு என்பவரும் தான் நடந்து வந்த பாதையை அவருடைய அதாவது பக்தர்களுக்கு வந்து அவர் வழிகாட்டுவார். சோ அதனால ஒரு குரு வந்து அடுத்தவங்களுக்கு மட்டும் உபதேசம் செய்யக்கூடாது. அவர்களும் அந்த வழியில வந்து நடந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வந்து அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய உணர்தலை அவரால் வந்து ஷேர் பண்ண முடியும். அதனால நமக்கும் ஒரு நம்பிக்கை வந்து அந்த வழியில வந்து செல்வதற்கு நமக்கு நம்மளால முடியும். எஸ், வாசிங்க மாதாஜி. சம்பிரதாய வினிகே மந்திரஸ், இது வந்து படிக்கிறேன், படிங்க மாதாஜி. வேற இல்ல இருக்கு. சம்பிரதாய விஹினாயே மந்திரஸ்தே நிஷ்பால மதகதா கலோ பவிஷ்யந்தி சத்வரா சம்பிரதாயின சத்வரா சம்பிரதாயின ஸ்ரீ பிரம்ம ருத்ர வைஷ்ணவாட்சிதி பவன கத்வாரஸ்தே கலோ பவ்யா புருஷோத்தமர்த்தத கலோ பவிஷ்யந்தி. எஸ், அதாவது இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது என்றால் 4 விதமான சம்பிரதாயங்களை பற்றி நாம் இங்க பேச போகின்றோம். பிரம்ம சம்பிரதாய, ருத்ர சம்பிரதாய, சனக சம்பிரதாய, ஸ்ரீ சம்பிரதாய. சோ இது வந்து ஒரு ரெஃபரன்ஸா வந்து எடுத்து போட்டிருக்காங்க. சீட பரம்பரையில் வராத எந்த மந்திரமும் பயனற்றதாக கருதப்படுகின்றது. எனவே
சிஷ்ய பள்ளிகளை தோற்றுவிக்க கலியுகத்தில் 4 தெய்வீகமான நபர்கள் தோன்றுகிறார்கள். இந்த 4 வைஷ்ணவ சம்பிரதாய ஸ்தாபகர்கள் முறையே லக்ஷ்மி அல்லது ஸ்ரீ, பிரம்மா மற்றும் ருத்ரா மற்றும் சனக ரிஷி. அவர்களுடைய சம்பிரதாயத்தை பின்பற்றக்கூடிய கலியுக ஆச்சாரியார்கள் ஒரிசாவில் உள்ள புருஷோத்தமரின் புண்ணிய நகரில் தோன்றுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஸ்லோகத்தினுடைய விளக்க உரையில கொடுத்திருக்கு. சோ சம்பிரதாயங்கள் 4 வகை. ஸ்ரீ சம்பிரதாயம், அப்புறம் ருத்ர சம்பிரதாயம், அப்புறம் 4 குமாரர்கள். 4 குமாரர்கள் யார் என்றால் சனதா, சனகா, சனாதனா, சனத்குமாரா. இந்த 4 பேருமே வந்து பிரம்மர் முதலில் படைக்கப்பட்டார். அதாவது பகவானுடைய நாபியிலிருந்து அந்த புருஷ அவதாரங்களை பற்றி நான் வந்து 8வது 7வது அத்தியாயம் வரும்போது சொல்றேன். அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். சோ செகண்ட் புருஷ அவதாரத்துல இருக்கக்கூடிய கர்ப்போதயா விஷ்ணு, அவருடைய நாபிலிருந்து தான் ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் அவர் உட்புகுந்த பொழுது கர்ப்போத கஷாய விஷ்ணுவாக உட்புகுந்து கொள்கிறார். அவருடைய நாபிலிருந்து 14 லோகங்கள் வந்து அந்த தாமரை தண்டுல வந்து நம்மளால அந்த இருத்தப்பட்டிருது அப்படிங்கிறது வந்து பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன்ல நாம அப்புறமா பார்க்கலாம். அந்த தாமரை மலர்ல வந்து பிரம்மா வந்து முதலில் தோன்றுகின்றார். சோ இந்த பிரபஞ்சத்துல வந்து உயிர்வாழிகளை அபிவிருத்தி செய்யணும்னு சொல்லிட்டு முதலில் அவர் படைத்தது இந்த 4 குமாரர்களை தான். ஆனால் அவர் என்னன்னாக்கா பௌதீக பண்புகளோட அவர்களை படைக்கவில்லை. வெறுமனே ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டிஸ்ல தான் படைச்சார். அதாவது ஆன்மீக இயல்புகளால் அவரை படைத்து விட்டார். அதனால 4 திசைகளுக்கும் அவங்களை அனுப்பி வந்து இனத்தை, அதாவது இங்கே இந்த புவி வாழ்க்கையில வந்து இனத்தை விருத்தி செய்யணும்னு நினைச்சாரு. ஆனா அவர்கள் 4 பேருமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எலிவேட்டட், விடுதலை அடைந்த ஆத்மாக்கள். வெறும் ஸ்பிரிச்சுவல் இருந்தா கண்டிப்பா வந்து அவங்க வந்து இந்த பௌதிகத்துல வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. மேல் உலகங்களிலே அவர்கள் வாழலாம். சோ அப்படிப்பட்டதுனால வந்து அவங்களுடைய சம்பிரதாயம் வந்து குமாரர்கள். அதுல வந்தவர் தான் நிம்பர்காச்சாரியா. நாம் எல்லாருமே பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம், இஸ்கான் ஃபாலோ பண்றது பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாய. சோ அதுக்கு மத்வாச்சாரியா வந்து குரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் என்று சொல்வார்கள் ராமானுஜாச்சாரியார். அதுக்கப்புறம் சிவ சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம் வந்து லார்ட் சிவா, அவருக்கு வந்து விஷ்ணு சுவாமி. சோ இந்த 4 சம்பிரதாயங்கள்ல நம்ம எந்த சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணாலுமே அதுதான் ஆத்தென்டிக் சம்பிரதாயம் என்று இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய பிலாசபி என்னன்னாக்கா துவைத பிலாசபி. அதாவது ஆல்ரெடி செகண்ட் சாப்டர்லயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஜீவாத்மா பரமாத்மா இருவரும் இந்த ஹிருதயத்துல இருக்காங்க. அதனாலதான் துவைதம். விசிஷ்டாத்வைதம் வந்து நம்ம லக்ஷ்மி ஸ்ரீ பரம்பரை, அவங்க ஸ்ரீ வம்சத்து ஸ்ரீ வைஷ்ணவத்துல அவங்க சொல்றது. அதாவது அந்த ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனா இருக்கக்கூடியவர் தான் விசிஷ்டா அத்வைதம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஆன்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவன் அந்த பரமாத்மா சுரூபம் அப்படின்ற அந்த ஒரு இதுல வந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்க வந்து விசிஷ்டாத்வைதம் என்று இந்த பிலாசபி வருது. சோ நமக்கு தேவை நம்ம துவைத பிலாசபி இருக்கும். இது எல்லாமே அதாவது அவரவர்களுடைய ஆச்சாரியர்களை உணர்தல். அவங்க வந்து பக்தியில வந்து போகும்பொழுது அவங்கள உணர்ந்ததை வந்து தன்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாமே சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்க இதுல பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஃபர்ஸ்ட் பகவத்கீதா ஆசிட்டிஸ் அந்த புக்ல பாத்தீங்கன்னாக்கா உண்மை உருவில்ல பாத்தீங்கன்னா இந்த 32 ஆச்சாரிகளுடைய பெயர்கள் வந்து அழகா கொடுத்திருப்பாங்க. சோ முதல்ல கிருஷ்ணர், அதுக்கப்புறம் பிரம்மர் வந்தார். பிரம்மர் இருந்து எல்லா ஞானத்தையும் நாரதருக்கு தான் முதல்ல சொன்னார். நாரதர் தான் அதுக்கப்புறம் வேத வியாசருக்கு சொன்னார். அதுக்கப்புறம் மத்வா, அதுக்கப்புறம் பத்மநாபா, நரஹரி, மாதவா, அதுக்கப்புறம் அசோக்யா, அதுக்கப்புறம் ஜெயதீர்த்தா, அதுக்கப்புறம் ஞான சிந்து, தயாநிதி, வித்யாநிதி, ராஜேந்திரா, ஜெயதர்மா, புருஷோத்தமா, பிரம்ம தீர்த்தா, வியாச தீர்த்தா, லக்ஷ்மிபதி, மாதவேந்திர பூரி கூட நம்ம அவரை பத்தியும் படிப்போம். ஈஸ்வர பூரி கூட நம்ம சைத்தன்ய பிரபுடைய அந்த இதுல வரும்பொழுது வரும். ஈஸ்வர பூரி கூட லார்ட் சைத்தன்யா. அப்புறம் வந்து ரூப கோஸ்வாமி. நாம் எல்லாருமே வந்து ரூப அனுகாசுன்னு சொல்லுவாங்க. சோ இஸ்கான் ஃபாலோ பண்றது வந்து ரூபா கோஸ்வாமி அவருடைய கோட்பாடுகளை தான். சோ ரகுநாத ஜீவா, அப்புறம் கிருஷ்ணதாசா, நரோத்தமதாசா, விஸ்வநாதா, அப்புறம் பலதேவா, அப்புறம் பக்தி வினோதா, இது கௌர கிஷோரா, அப்புறம் பக்தி சித்தாந்த சாரஸ்வதி, அவர் தான் வந்து நம்ம பிரபுபாதருடைய குரு. கடைசியில 32வது வந்து நம்மளுடைய பிரபுபாதர் பக்தி வேதாந்த சுவாமி, ஏசி பக்தி வேதா, அதாவது அபய சரணார விந்தா.
பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் அப்படிங்கிறது தான் அவருடைய முழுமையான பெயர். சோ பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மூமெண்ட் பிலாங்ஸ் டு இந்த இதுன்றத வந்து அழகா இந்த இடத்துல ஏவம் பரம்பரா பிராத்தம் இமம் ராஜேஷ்யோ விதுக, அதாவது நம்ம எல்லாருமே ஒரு டிசைப்ளிக் சக்சஷன்ல இருந்து தான் ஞானத்தை வந்து பெறணும்ன்றது. அந்த சீர பரம்பரை வாயிலாக தான் நம்ம வந்து ஞானத்தை வந்து எடுக்கணும். இது சைத்தன்ய மகாபிரபு காலத்துல வந்து ஐ திங்க் இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு நிமிஷம். என்ன ப்ளே ஆகல. ஓகே மாதாஜி அது வீடியோ ப்ளே ஆகல மாதாஜி உங்களுக்குமே. வரலையா? ஆமா இப்ப கேக்குதா? கேக்குது மாதாஜி. ஓகே. संसार दावानल निरलोका तराय कारुण घनाघनत्यं प्राप्त सकलन गुणान्नवश वन्दे गुरश्री चरणारविन्दम् महाप्रभु कीर्तन नित्य गीता बादित्रमाजन्मन सोरसेना रोमाञ्चकं पाशुतरङ्गभाजो वन्दे गुरश्री चरणारविन्दम् संसार दावानल निरलोका प्राणाय कारुण्य घनाघनत्यं भक्त सकलन गुणार्णवश वन्दे गुरश्री चरणारविन्दम् श्रीविग्रहाराधन नित्यनाना सिंगार तन्मन्दिर मार्जनादौ श्रीविग्रहाराधन नित्यनाना सिंगार तन्मन्दिर स ए संसारदावानल निरलोक प्राणाय कारुण्य घनाघनत्यं भक्त सकलन गुणार्णवश वन्दे गुरश्री चरणारविन्दम् चतुर्विधासी भगवत् प्रसाद सर्वान्नचित्तं हरिभक्त संघान् चतुर्विधासी भगवत् प्रसाद सर्वान्नचित्तं हरिभक्त संघान् दैव प्रीतिं भजत सदैव दैव प्रीतिं भजत सदैव वन्दे गुरश्री चरणारविन्दम् वन्दे गुरश्री चरणारविन्दम् वन्दे गुरश्री चरणारविन्दम् ஓகே. அதாவது சம்பிரதாயங்கள் இதெல்லாம் அப்படிங்கறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவங்க 6 பேருமே வந்து சைத்தன்ய மகாபிரபு அவருடைய காலகட்டத்தில் இவங்கதான்
பேசிக்கா எல்லா பிலாசபியா இந்த தத்துவங்கள் எல்லாமே அவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அதை எடுத்துட்டு வந்தது. அவங்க யாருன்னா ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி. இவங்க 2 பேரை பத்தி இன்னும் நீட்டா நீங்க லெவல் 2ல வரும்போது, லெவல் 2 and 3ல வரும்பொழுது நீங்க படிக்கலாம். இவங்க 2 பேருமே பிரதர்ஸ், சனாதன கோஸ்வாமி, அதுக்கப்புறம் ரூப கோஸ்வாமி. இன்னொருத்தர் வந்து ஜீவ கோஸ்வாமி, அடுத்து ரகுநாத பட்டா, கோபால பட்டா, அதுக்கப்புறம் ரகுநாத தாசா. சோ இவங்க வந்து இந்த 6 பேரும் தான் இந்த கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயனுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா முதன்மை இந்த அந்த குருக்கள் அப்படிங்கிற அந்த இதுல வரவங்க ஆக்சுவலி. சோ இவங்க தான் வந்து சைத்தன்ய மகாபிரபுடைய டிசைபிள்ஸ். சோ அவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அதெல்லாம் இவங்க ஃபாலோ பண்ணி, அதுக்கப்புறம் இவங்களுடைய சிஷ்யர்கள் எல்லாமே அதான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. சோ நம்மளும் வந்து அந்த பரம்பரையில வந்த பிரபுபாதரை தான் நாம வந்து ஃபாலோ பண்றோம். எஸ், கீதை புரிந்து கொள்வதற்கான தகுதி, வாட் இஸ் த குவாலிஃபிகேஷன் டு அண்டர்ஸ்டாண்ட் த கீதா அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, எஸ் வாசிங்க மாதாஜி. स एवायं मया तेद्य योग प्रोक्त पुरातनः भक्तोऽसि मे सखा चेति ரகசியம் ஏததுத்தமம். எஸ், அதாவது பரமனுடனான உறவு கொள்வதை பற்றி அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனும் ஆதலால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதை யாருக்கு வந்து எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றார்? பகவான் அர்ஜுனருக்கு. இப்ப நாம கூட அவர்கள் இருவருடைய உரையாடலை தான் நாம கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா? பரமனுடன் உறவு கொள்வது, தட் இஸ் இம்பார்ட்டன்ட் இல்லையா? சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்வது. எவ்வாறு நாம வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும்? நம்ம கண்ணுக்கே அவர் தெரியலையே, எப்படி நாம வந்து கண்ணுக்கு தெரியுறவங்களோடய நம்மளால ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தி கொள்வது மிகவும் கஷ்டம் இல்லையா? கண்ணுக்கு தெரியாத அவரை வந்து நாம் எவ்வாறு வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி கொள்வது? அதற்கு தான் நாம சாதன பக்தியே செய்யணும். சாதன பக்தி செய்ய செய்ய அது அடுத்து வந்து பிரேம பக்தியில வந்து நிறைவு பெறும். சோ பிரேம பக்தியில வரும் பொழுது பகவானோட அந்த யோக நிலையில வந்து நம்மளால சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாமே பயிற்சியின் மூலியமா தான் நம்மளால அடைய முடியும் என்பதை வந்து தட் இஸ் த அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ். சோ எவ்வாறு உறவு கொள்வது? 5 விதமான உறவுகள் உண்டு. ஒன்று சாந்தரசா அப்படின்னா அவர் ஒரு அதாவது பகவான், நான் வந்து பக்தன், அவ்வளவுதான். அதை தவிர்த்து பேசிவா வேற எதுவுமே கிடையாது. பட் டிவோட்டி என்ற நிலை விட்டு நான் என்றைக்குமே வந்து மாறுவது கிடையாது. 2வது சாக்கியரசா, நண்பன். எவ்வாறு அர்ஜுனன் வந்து பகவானுக்கு ஒரு நண்பனாக இருந்தாரோ அவனும் பக்தன், ஆனால் நண்பன் என்ற ரிலேஷன்ஷிப். அடுத்து தாசியரசா, ஹனுமன் வந்து ராமருக்கு செய்தது வந்து தாசியம் இல்லையா? சோ அந்த மாதிரி செவர்டர்ஷிப், நம்ம சேவை புரிதல். 4வது வந்து வாத்சல்ய ரசா, யசோதா தாயார் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை வந்து சிறு பிராயத்திலிருந்தே வளர்த்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து வாத்சல்யா, பேரண்டல் லவ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது வந்து வாத்சல்ய ரசா. மாதுரிய ரசா வந்து ராதா வந்து பவான், அதாவது கிருஷ்ணர் மீது வைத்திருந்த அந்த பிரேம பக்தியை தான் வந்து மாதுரிய ரசா என்று சொல்வது. சோ இது எதுவுமே வந்து பௌதிக பண்புகள்ல வராது. சோ பௌதிக ஆன்மீகத்துல வரக்கூடியதுதான். அதுல எந்த எதிர்பார்ப்புகளும் இருக்காது. வெறுமனே வந்து கேவல பக்தி மட்டும்தான் இருக்கும். சோ இப்படி பரமனுடனான உறவு கொள்வதை பற்றி அந்த பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் என்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த கடைசியில கூட இதே மாதிரி ஒரு இது வரும். அப்போ நிறைவுறும் பொழுதும் கூட வந்து அர்ஜுனருக்கு எடுத்துரைப்பார், நீ என்ன செய்ய வேண்டுமோ செய் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுப்பார். 18 அத்தியாயங்களிலுமே அறிவுரை தான் வழங்கப்பட்டது. இறுதியில வந்து பகவான் அவர் வந்து என்ன செயல்படுத்தணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற ஃப்ரீடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு அர்ஜுனனுக்கு வந்து கொடுத்துடுறார். சோ நீ எனது எதற்காக இந்த பழம்பெரும் விஞ்ஞானத்தை வந்து அர்ஜுனருக்கு எடுத்துரைத்தார்? காரணம் என்னவென்றால், யாராவது சொல்ல முடியுமா? சாட்ல சொல்ல முடியுமா? வை பஞ்ச பாண்டவர்களிலே அர்ஜுனனுக்கு மட்டும்தான் வந்து இதை வந்து எடுத்துரைத்தார் இல்லையா? எஸ், இருளில் இருக்கும் எஸ் மாணவர்களே, எஸ் குரு என்ற இதுக்கு எஸ் எதற்கு அர்ஜுனனுக்கு மட்டும் எடுத்துரைத்தார்? யாராவது தெரிஞ்சா அன்மியூட், அதாவது கையை உயர்த்துங்க, நான் அன்மியூட் பண்றேன், இல்லைன்னா இங்க சாட்ல போடலாம். சோ எதற்கு 5 பேர் பஞ்ச பாண்டவர்கள், அதுல வந்து ஒருத்தருக்கு மட்டும்தான் அவர் வந்து இந்த சிறந்த பக்தன், தட் இஸ் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, ரைட்? எஸ். அடுத்த குவாலிட்டி
3 இயல்புகள் இருக்கு. பின்னாடி ஒரு இயல்பு பத்தி படிப்போம். ஆனா ஜென்ரலா இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல நம்ம 2 இயல்புகள் படிச்சாச்சு நம்ம. ஒன்று பக்தன். எஸ், இஸ் த பியோர் டிவோட்டி. அதனால வந்து கரெக்ட். குருவாக ஏற்றுக்கொண்டவர். எஸ், அதாவது பகவானை வந்து அவர் குருவாக ஏற்றுக்கொண்டார், அதனால உபதேசம் வழங்கப்பட்டது. எஸ், தட் இஸ் ஆல்சோ ரைட். ஆனா நண்பன் என்பதுதான் வந்து எஸ், நண்பன் மற்றும் பக்தன் இந்த 2 பின்னாடி ஒரு ஆப்ஷன் வரும். அப்ப 9th சாப்டர் வரும்போது பார்த்துக்கலாம். ஓகே, சோ நீ எனது நண்பனும் பக்தனும் ஆதலால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை வந்து உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அதாவது அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு இருக்கும்னாக்கா பக்தனுக்கு தான் இருக்கும். இந்த மெய்ஞானத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளணும், நம்ம பக்தியில ஈடுபட்டிருந்தால்தான் நம்மளால அதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஷின் வந்து இந்த ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகத்துல வந்து பகவான் எடுத்துரைக்கிறார். முதலில் நான் விவஸ்வானுக்கு சொன்னேன், சூரிய கடவுள். அதுக்கப்புறம் விவஸ்வான் வந்து மனித குல தந்தையான மனுவுக்கு சொன்னார், மனு வந்து இக்ஷ்வாகு மன்னனுக்கு சொன்னார் அப்படின்ற ஒரு சொல்லும் பொழுது இதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலையில வந்து அர்ஜுனன் இல்லை. ஏனென்றால் நமக்கும் அதே மாதிரி கொஷின் வரும்ன்ற. அர்ஜுனன் இத்தனை கேள்விகள் கேட்கின்றார். எதற்காக கேட்கின்றார் என்றால் பிற்காலத்தில் வருபவர்கள் என்ன கேட்பார்கள் அப்படின்ற அவருக்கு ஞானம் உண்டு. ஆனால் பின்னாடி வரவங்களுக்கு வந்து இது எல்லாம் வந்து தெரியணும் இல்லையா? அதுக்காக தான் அவங்களுக்கு வரப்போற டவுட் எல்லாமே இவரே கேட்டு தெரிந்து கொள்கிறார். அந்த விளக்கங்களை தான் நாம் இங்க பார்த்துட்டே வரும். எப்படி நீங்க வந்து அந்த சூரிய கடவுள் அவன் மிகவும் பழமையானவன், நீங்க சமகாலத்தவர் இல்லையா? அதாவது அர்ஜுனன் பிறக்கும் பொழுதுதான் கிருஷ்ண பரமாத்மாவும் அவதரித்தார் என்பது தெரியும். அவருக்கு சமகாலத்தவர். அதனால நீங்க எப்படி வந்து அவருக்கு வந்து உபதேசித்தர்கள் என்பதை நான் புரிந்து கொள்வது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார் இல்லையா? நமக்கு கூட நம்பிக்கை வரணுமா இல்லையா? சோ வி ஹாவ் டு அக்செப்ட். அதுக்கான விளக்கம் இப்ப பார்க்க போறோம். எஸ், அர்ஜுன உவாச்ச வாசிங்க மாதாஜி. அர்ஜுன உவாச்ச அபரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வதः கதமேதத்விஜானீயாம் த்வமாதௌ ப்ரோக்தவானிதி. எஸ், அதாவது சூரிய தேவனான விவஸ்வான் பிறப்பால் தங்களை விட பெரியவர். அதாவது சத்தியுகத்தின் காலத்திலிருந்தே சூரிய தேவன் இருக்கின்றான் இல்லையா? தாங்கள் அவருக்கு இவ்விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலே உபதேசித்தீர்கள் என்பதை நான் எவ்வாறு புரிந்து கொள்வது, எவ்வாறு நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியும் இல்லையா? சத்தியுகத்து கடைசியில வந்து சொல்லியிருக்கார், திரேதா யுகம் முதல்ல, இவர் வந்தது துவாபர யுகத்துல. அப்படி இருக்கும்போது நான் எப்படி ஏத்துக்குவேன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார், வந்து சொல்றாரு. அதுக்கு பகவான் வந்து விளக்குகிறார். ஆக்சுவலி கீதை எத்தனை வருடங்களுக்கு முன் பகவானால் பேசப்பட்டது என்பதை, இது மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன், இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அப்போ விவஸ்வானுக்கு வந்து, அதாவது அர்ஜுனன் இப்ப அவன் ஒரு ஜீவாத்மா, ஆனா பகவான் ஒரு பரம்பொருள், பரமாத்மா இல்லையா? அவர் நித்தியமானவர். அவர் முன்னாடி இருந்ததும் அவருக்கு தெரியும், நடந்தது தெரியும், நடந்து கொண்டிருப்பதும் அவர் நன்கு அறிவார், இனிமே நடக்க போறதும் அவருக்கு நன்னா தெரியும். சோ 3 காலத்திலயுமே அவர் இருந்திருக்கார். அதோட சத்தியயுகத்துல வந்து நரநாராயணனாக வந்து பிறந்தார்கள். யாரு? அர்ஜுனனும் மற்றும் கிருஷ்ண பரமாத்மா. நாராயணனாக, நரா என்பது அர்ஜுனனுடைய சொரூபம் இல்லையா? சோ அதுக்கப்புறம் ஆனா அவன் ஒரு ஜீவாத்மாவா இருந்ததால் அவன் வந்து மடிந்த பிறகு மீண்டும் வந்து பிறவி எடுக்கும் பொழுது அந்த பழைய, நமக்கு எல்லாருக்கும் கூட மெமரி கிடையாது இல்லையா? ஆர்டினரி ஒரு ஜீவாத்மாவுக்கு முந்தைய ஜென்மத்தினுடைய தொடர்பு எதுவுமே இருக்காது. ஆனால் அவர் எப்பொழுதுமே நித்தியமானவர். ஆனால் முன்னாடி என்ன நடந்தது என்பது அவருக்கு தெரியும். நாராயணனாக அப்பொழுது திரேதா யுகத்துல ராம லக்ஷ்மணனாக வந்து அவதரித்தார்கள். மீண்டும் இப்போ வந்து துவாபர யுகத்துல வந்து கிருஷ்ண அர்ஜுனராக வந்து வந்தார்கள். அதனால நீ அதாவது ஒவ்வொரு யுகத்திலுமே வந்து நீ என்னோட இருந்திருக்க, அதையெல்லாம் எனக்கு நினைவில் உண்டு, ஆனால் உனக்கு அது இருக்காது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுப்பாரு பகவான். அது அடுத்த ஸ்லோகத்துல வரும், அப்ப பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி இந்த கால்குலேஷன், இந்த கீதை எத்தனை வருடங்களுக்கு முந்தைய வந்தது என்ற மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் நம்ம இங்க பார்க்க போறோம். கலியுகத்தினுடைய மொத்தம் ஆண்டுகள் வந்து 4,32,000 ஆண்டுகள். அதை போன்ற 2 மடங்கு தான் துவாபர யுகம். கலியுகத்தினுடைய 3 மடங்கு வந்து திரேதா யுகம். கலியுகத்தினுடைய 4 மடங்கு வந்து சத்தியயுகம். சோ இந்த சத்தியுகத்துல ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் வந்து 1,00,000 ஆண்டுகள் பிளஸ் இருக்கும். அதே மாதிரி திரேதா யுகத்துல வந்து 10,000 20,000 ஆண்டுகள். இங்க வந்து துவாபர யுகத்துல வந்து 1000 2000 ஆண்டுகள். இங்க வந்து 100 ஆண்டுகள் மட்டும்தான் நமக்கு. சோ இது மல்டிப்ளிகேஷன் ஆஃப் லேக்ஸ், இது 10,000 மல்டிப்ளிகேஷன், இங்க வந்து
1000ல இருக்கும், இங்க வந்து 100ஸ்ல தான் இருக்கும். சோ இத்தனையும் நம்ம ஆட் பண்ணும்போது 1 மடங்கு பிளஸ் 2 மடங்கு 3 ஆகிறது. 3 பிளஸ் இங்க 3 வந்து 6, இங்க 4 மடங்கு ஆஃப் கலியுகம் இல்லையா? 6 பிளஸ் 4 வந்து 10. சோ 10 மடங்கு கலியுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு திவ்ய யுகம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த 4 யுகங்களை வந்து நம்ம ஆட் பண்ணாக்கா ஒரு திவ்ய யுகம் அப்படின்னு சொல்லுவோம். சோ ஒரு திவ்ய யுகத்துல வந்து 71 திவ்ய யுகங்கள் கொண்டது ஒரு மனுனுடைய ஆயுட்காலம். சோ இப்போ எந்த மனு ஆண்டுன்னு இருக்காருனாக்கா நமக்கு வந்து வைவஸ்தவ மன்வந்திரே 14 மனுக்கள் இருக்காங்க. சோ அந்த 14 மனுக்களை 7வது மனுனுடைய ஆட்சி காலம் தான் நமக்கு நடந்துட்டு இருக்கு. சோ அவருடைய மன்வந்திரத்துல பாத்தீங்கன்னாக்கா 306.72 மில்லியன் இயர்ஸ். இதை நம்ம அப்படியே மல்டிப்ளை பண்ணின்னு போனாலே நமக்கு இந்த வேல்யூஸ் வந்துரும். அதனால மேத்தமெட்டிக்கல் தான் இதுல, நம்ம எந்த பிரம்மசூத்திரம் எதுவுமே கிடையாது இதுல, ஜஸ்ட் மல்டிப்ளிகேஷன். ஓகே, அதாவது 4,32,2 இன்ட்டு 10 இன்ட்டு 71 போட்டா இந்த ஆன்சர் வரும். அதுக்கு அடுத்து கல்பம் பிரம்மாவுடைய பகல் மற்றும் இரவு. சோ அதை வச்சுட்டு நம்ம வந்து இங்க பார்க்கோம். ஒரு பகல் வந்து இரவு வரும்பொழுது சந்தியா காலம் ஒன்று உண்டு இல்லையா? சோ 14 மனுக்கள் வந்து ஒரு நாள், அது ஒரு கல்பம் ஆகின்றது. அதே போன்று நீண்டதுதான் ஒரு இரவு. ஆனா பகலிலிருந்து இரவு வரும்போது ஒரு சந்தியா காலம் வரும் இல்லையா? அந்த சந்திகள் வந்து 15 சந்திஸ். இது ஆட் பண்றது வந்து 14 மனுக்களும் பிளஸ் 15 சந்திகள் சேர்ந்தது வந்து ஒரு கல்பம், பிரம்மாவுடைய ஒரு நாள் என்று கணக்கிடப்படுகின்றது. அப்போ பிரம்மாவுடைய ஆயுட்காலம் 100 ஆண்டுகள் என்னும் பொழுது ஒரு ஆண்டுக்கு இத்தனை ஆண்டுகள், நம்ம வந்து ஒரு நாளைக்கு இத்தனை ஆண்டுகள் என்னும் பொழுது அவருடைய 100 ஆண்டுகள் வந்து ஆயுட்காலம் அவருடைய கணக்குப்படி. நம்மளுடைய எர்த்லி இயர்ஸ் கிடையாது, அவங்களுடைய அந்த யுகத்திற்கு, அதாவது அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி பிரம்மலோகத்து கணக்குப்படி அவருடைய வயது வந்து 100 ஆண்டுகள் அவருடைய ஆயுட்காலம். சோ அந்த மாதிரி ஒரு நாள் வந்து பிரம்மருடைய ஒரு நாள் வந்து கல்பம், ஒரு கல்பம் என்று சொல்லுவாங்க. அது வந்து 4.32 பில்லியன் இயர்ஸ். சோ அது எதனுடைய காம்பினேஷன்? 14 மனுக்களும் பிளஸ் 15 சந்திகளும் கலந்ததுதான் வந்து அவருடைய ஒரு கல்பம். சோ ஒரு கல்பத்தினுடைய முடிவிலும் சிறிதான ஒரு அழிவு என்பது ஏற்படும். அதே வந்து முழுமையாக அந்த 100 ஆண்டுகள் ஆன பிறகு ஃபுல் டிவாஸ்டேஷன், அப்படின்னா ஃபுல் டெஸ்ட்ரக்ஷன் தான், எல்லாமே வந்து அழிவுக்கு வரும். அந்த அழிவு வரும்போது எல்லாம் பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கிவிடும். இதுதான் வந்து படைத்தல் என்பது வந்து அதாவது பிரம்மர் வந்து செகண்டரி கிரியேஷன் தான் பண்றாரு. ஃபர்ஸ்ட் கிரியேஷன் எல்லாமே அண்டங்கள் எல்லாம் படைப்பவர் வந்து கார்ணோதயா விஷ்ணுவால அவருடைய சுவாசத்தினால வந்து படைக்கப்படுகின்றது. அதே மாதிரி ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் வந்து செகண்டரி அதாவது புருஷனா இருக்கக்கூடிய கர்ப்போதய விஷ்ணு ஒரு அண்டத்துக்குள்ளேயும் நுழைந்து அங்கே 14 லோகங்கள் பிரம்மரை படைக்கின்றார். அதுக்கப்புறம் பிரம்மருடைய மனதிலிருந்து பகவான் வந்து அவர் மனசிலிருந்து அறிய முடிகின்றது. அவருக்கு வேதங்கள் எல்லாம் புகட்டப்படுகின்றது. எல்லாம் அவருடைய மனதை வைத்துக் கொண்டே அவருடைய செயல்பாடுகள். அந்த அவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா 1000 அதாவது ஆண்டுகள் வந்து அவருடைய இது பிரகாரமே வந்து 1000 யுகங்கள் என்று சொல்றாங்க. அந்த தியானம் செய்துதான் வந்து இந்த படைக்கும் தொழிலே கற்றார் என்று சொல்லப்படுகின்றது. சோ பிரம்மாவுடைய மொத்த ஆயுட்காலம் வந்து 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ். அதாவது 36,000 கல்பங்கள் தான் வந்து பிரம்மாவுடைய ஆயுட்காலம். அதே போல நீண்டதுதான் வந்து அவருடைய இரவு என்பதும் இங்கே தெரிந்து கொள்ளணும். சோ கல்பம் என்றால் வந்து டேஸ் ஆஃப் பிரம்மா, அதே போல நீண்டது அவருடைய இரவு. ஜஸ்ட் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன், உங்களுடைய நாலேஜுக்கு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது இங்க மீண்டும் அதே இதான் வந்து சொல்லியிருக்காங்க. சோ பிரம்மா 50 வருடங்களை கடந்து விட்டார். இப்ப இருக்கக்கூடிய சதுர்பிரக பிரம்மா வந்து 50% ஆஃப் அவருடைய ஆயுட்காலம் முடிந்தது. அப்ப 311.04 நீங்க 2ஆல டிவைட் பண்ணீங்கன்னாக்கா 155.52 ட்ரில்லியன் இயர் ஆண்டுகள் முடிஞ்சிச்சு. இன்னும் பெண்டிங் இருக்கிறது இவ்வளவு. அதாவது 6 மன்வந்திராஸ் முடிஞ்சிச்சு. நம்ம 7வது மன்வந்திரத்துல இருக்கோம் இல்லையா? 6 இன்ட்டு கலியுகம் இன்ட்டு 10 மடங்கு ஆஃப் கலியுகம் இன்ட்டு 1000 யுகங்கள் போட்டீங்கன்னாக்கா டிவைடட் பை 14, அதாவது 6வது மனு 14 மனுக்கள்ல 6வது மனு ஆண்டு இருக்காங்க. எத்தனை மன்வந்திரங்கள் முடிந்தது என்பதை வந்து இத்தனை ஆண்டுகள் என்று இங்கே சொல்கிறோம். 4 யுகங்களினுடைய
27 சுழற்சிகள் முடிந்து விட்டன. அதாவது நட்சத்திரங்கள் 77 இல்லையா? சோ அந்த கணக்குப்படி வரும் பார்க்கும்போது 27 சுழற்சிகள். சோ அதை வச்சு நம்ம வந்து இங்க சொல்றோம். இந்த மில்லியன் ஆண்டுகள் வந்து 4 இது. சத்திய திரேதா துவாபரா முடிஞ்சு போச்சு. அதாவது கலியுகத்தினுடைய 9 பகுதி வந்து முடிஞ்சாச்சு. இப்ப கலியுகம் மட்டும்தான் நடந்திருக்கு. அப்ப எத்தனை ஆண்டுகள் வந்து முடிஞ்சிடுச்சுன்றது வந்து இங்க 3.88 மில்லியன் ஆண்டுகள் வந்து முடிந்து விட்டது. கலியுகத்துல வந்து 5017 ஆண்டுகள் வந்து முடிந்தது. இப்ப பிரம்மாவுடைய ஆயுட்காலம் வந்து வாழ்நாள் வந்து எவ்வளவுன்றத வந்து நம்ம இது எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது இத்தனை ஆண்டுகள் என்று நாம எடுத்துட்டு வந்து சொல்ல முடியும். நெக்ஸ்ட் மனுவினுடைய வாழ்க்கை வந்து 4 யுகங்கள் அங்கேயே வந்து தொடங்கணும் இல்லையா? 27 சுழற்சிகள் சத்திய இது அந்த லாஸ்ட் இந்த கால்குலேஷன் அப்படியே எடுத்துக்கணும். மேல இருக்கக்கூடிய பிரம்மாவை விட்டுட்டோம்னாக்கா மிச்சம் இருக்கிறதெல்லாம் சேம் அப்படியே ரிப்பீட்டேஷன் தான், ரிப்பீட் பண்ணிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க ஆட் பண்ணாக்கா 120 மில்லியன் ஆண்டுகள் என்பது வரும். ஸோ மனு பிறப்பதற்கு முன்னாடிதான் கீதை வந்து பகவானால் விவஸ்வானுக்கு வந்து பேசப்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். அதாவது 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடிதான் வந்து இந்த பகவத்கீதை வந்து முதலில் பேசப்பட்டது. சோ பிரம்மாவுடைய ஒரு வினாடி வந்து நம்மளுடைய இந்த புவி வாழ்க்கையில இருக்க நம்ம எல்லாருமே எர்த்லி இயர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? நமக்கு ஒரு நாள் 24 மணி நேரம். அந்த கணக்கு பிரகாரம் பார்க்கும் பொழுது பிரம்மாவுடைய ஒரு வினாடி வந்து 1,00,000 ஆண்டுகள் நம்ம இதுல. அதே மாதிரி வந்து பிரம்மாவுடைய ஒரு நிமிடம் அதை 60ஆல பெருக்கிக்கணும். மீண்டும் பிரம்மாவுடைய ஒரு மணி நேரம் மீண்டும் 60ஆல பெருக்கிக்கணும். பிரம்மாவுடைய ஒரு நாள் வந்து நம்ம கணக்கப்படி இன்டு 24 போட்டோம்னாக்கா இந்த 360 அந்த 6 சைபர்ஸ் இருக்குல்ல 360 அந்த க்ரோர்ஸ்ன்னு சொல்லுவோம். இங்க பில்லியன்ஸ் மில்லியன்ஸ் சொல்றாங்க. சோ அது இன்டு என்ன பண்ணணும் 24 போட்டோம்னாக்கா அவருடைய ஒரு நாள் வந்து எவ்வளவு அப்படிங்கறது வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அத்தனை ஆண்டுகள் வந்து நமக்கு 100 ஆண்டுகளே இருக்கிறது கஷ்டம் இல்லையா? ஆனா அவருடைய ஒரு நாள் வந்து அத்தனை கோடி ஆண்டுகள். சோ மகாபாரதம் வந்து சாந்தி பருவத்துல வந்து வந்து கீதை வரலாற்றை நாம பின்வருமாறு சாந்தி பருவம், பீஷ்ம பருவம் இதெல்லாம் இருக்கு. சோ அந்த இதுல வந்து இந்த கீதையினுடைய வரலாற்றை பற்றி பின்வருமாறு கண்டறியலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பூமிக்கு எப்பொழுது வந்தது? திரேதோ யுகாதௌ சததோ விவஸ்வான் மனவே ததௌ மனுஷ்ய லோகே பிருதி அர்த்தம் கதா இக்ஷ்வாகுவே ததௌ இக்ஷ்வாகுணா சதே கதிதோ வியப்யா லோகான் அவஸ்திதா. சோ அதாவது சாந்தி பருவத்துல இதனுடைய ரெஃபரன்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. திரேதாயுகம் என்று அழைக்கப்படும் 1000 ஆண்டுகளின் தொடக்கத்தில் பரமாத்மாவுடனான உறவின் இந்த விஞ்ஞானம் விவஸ்வானால் வந்து மனுவுக்கு வழங்கப்பட்டது. மனித குலத்தினுடைய தந்தை யார்? மனு. அவர் எப்ப இதை வாங்கினார்? இந்த பூமிக்கு வந்தது இந்த அப்படின்னு பார்க்கும் பொழுது மனித குல தந்தை என்பதால் இந்த பூமி மண்ணும் ராமச்சந்திரன் அவதரித்த ரகுவம்சத்தின் மூதாதையான மகாராஜா இக்ஷ்வாவுக்கு இதை வந்து கொடுத்தார். பகவத்கீதை வந்து மகாராஜா இக்ஷ்வாகு காலத்திலிருந்தே மனித சமுதாயத்தில் இருந்தது. அப்போ திரேதா மற்றும் துவாபர யுகம் எத்தனை ஆண்டுகள்? 5 மடங்கு இல்லையா? 5 மடங்கு ஆஃப் கலியுகம். அதை நீங்க மல்டிப்ளை பண்ணும் பொழுது இத்தனை அதாவது 1,00,000 ஆண்டுகள் என்பது நமக்கு வருகின்றது. கலியுகம் வந்து இப்ப 5117 ஆண்டுகள் கழிந்து விட்டன. அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும் பொழுது அப்ராக்சிமேட்டா வந்து 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இது மனித குல தந்தையான மனு வந்து தன்னுடைய பிள்ளையான இக்ஷ்வாகு மன்னருக்கு வந்து இந்த புவியில வந்து எடுத்துரைத்தார் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. எஸ் 5th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச பஹூனி மே வ்யதீதானி ஜன்மானி தவ சார்ஜுன தான்யஹம் வேத சர்வாணி ந த்வம் வேத்த பரந்தப. எஸ், அதாவது சமகாலத்தவர் அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்கு வந்து இப்ப ஆன்சர் கொடுக்கிறாரு பகவானும் உவாச்ச. நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். அதுதான் சத்தியுகத்துல வந்து நரநாராயணன், திரேதா யுகத்துல வந்து ராம லக்ஷ்மணன், இப்ப துவாபர யுகத்துல வந்து அர்ஜுனா மற்றும் கிருஷ்ணராகம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவில் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டார். சூரியனையே படைத்தவர் அவர்தான் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அவர் படைத்து அனாதியானவர் அப்படின்றது நம்ம சொல்றோம் அந்த பரம்பொருளை.
சோ அப்படிப்பட்டவர் வந்து அனைத்தையுமே அவரால் நினைவில் கொள்ள முடியும். ஏனென்றால் அவருடைய உடலும் ஆன்மாவும் நித்தியமானது. நம்மளால கூட வந்து நினைவில் கொள்ள முடிகின்றது. இந்த உடலில் இருக்கிற வரைக்கும் என்னென்ன நடக்கிறது என்பதை நம்மளால வந்து ஓரளவுக்கு, நமக்கு மறதி என்பது இந்த கலியுகத்தினுடைய பண்பு இருந்தாலுமே நம்மளால ரீகலெக்ட் பண்ண முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்யும் அது உன்னால முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஏனென்றால் அர்ஜுனன் வந்து ஒரு நார்மலான ஜீவாத்மா, அவர் வந்து பரமாத்மா. எஸ், நெக்ஸ்ட் கிருஷ்ணர் எப்படி தோன்றுகின்றார்? 4.6 வாசிங்க மாதாஜி. அஜோபி சன்னவ்யாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் பிரகிருதிம் ஸ்வாமதிஷ்டாய சம்பவாம்யாத்ம மாயையா. எஸ், அதாவது நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், இந்த இதுலயே நம்ம புரிஞ்சுக்கணும், இஸ் அன்பார்ன். அவர் வந்து பிறப்பற்றவர் அப்படின்னா அனாதி அப்படிங்கறது வந்து நாம புரிஞ்சுக்கணும். அவருக்கு, அதாவது அவரை யாரும் படைக்கவில்லை, அவர்தான் அனைத்தையுமே படைத்திருக்கின்றார் என்பதை இந்த ஒரு வரியிலிருந்தே நம்மளால புரிந்து கொள்ளலாம். நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகந்தோறும் தோன்றுகின்றேன் சொல்லிட்டார். திஸ் இஸ் த ஆத்தென்டிக் திங் நம்ம வந்து மனசுல வச்சுக்கணும். எஸ், எப்படி அவர் வந்து எல்லாரையும் விட வந்து பெரியவர், எல்லாருமே படைத்தார் அப்படின்னு நம்ம வந்து கொஸ்டின் கேட்போம் இல்லையா? அதற்கு ஆதாரம் அவரே ஸ்வயம் பகவத்கீதையில வந்து எடுத்துரைக்கக்கூடிய ஸ்லோகம் இதுதான். இஸ் அன்பார்ன், இஸ் எட்டர்னல் இல்லையா? அழிவற்றவர் என்றால் நித்தியமாக வாழ்பவர். உயிர்வாழிகள் அனைவருக்குமே நானே இறைவன் அப்படின்னா அவர்தான் அனைவரையுமே இங்க படைத்தார். தந்தையும் அவர்தான், தாயும் அவர்தான் நமக்கு இல்லையா? இறைவனும் அவர்தான். நான் எனது சுயமான திவ்ய உருவில், அவருடைய சுயமான உருவம், நம்மள போற உருவம் கிடையாது, திவ்யமான உடல் அவருக்கு, அதாவது அழிவற்ற உடலும் ஆன்மாவும் அவருக்கு உண்டு. ஒவ்வொரு யுகத்திலும் அவர் தோன்றுகின்றார் என்று சொல்லியிருக்கார். எஸ், 4.7 வாசிங்க மாதாஜி. யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சுஜாம்யஹம். எஸ், எதற்காக எப்பொழுதெல்லாம் தோன்றுகின்றார்? இந்த பக்கம் பிக்சர்ல இருக்கிறது வந்து கம்சன் தன்னுடைய தங்கை தேவகி மற்றும் அதாவது இவர் வசுதேவரை வந்து தேவகி அங்க அசுரரி வந்து சொல்றது, 8வது குழந்தை உன்னை வதைப்பதற்காக பிறக்க போகின்றது என்று அசுரரி சொன்ன பிறகு அவளை வந்து வதைத்திட வேண்டும் என்று அவனுடைய அந்த வாளை வந்து ஏந்துகின்றார். அந்த சீன் தான் அந்த பிக்சர் ஆக்சுவலி. சோ எப்பொழுதெல்லாம் வந்து தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே, அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இங்க வந்து யதா யதா இ தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்யுத்தானந்த அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யம். ஸ்ருஜாமி, ஸ்ருஜாம் அப்படின்னாலே வந்து தோன்றுதல் என்று அர்த்தம். அதாவது தட் இஸ் கிரியேஷன் இல்லையா, ஸ்ருஜாமி என்பது. சோ அப்பொழுதெல்லாம் பகவான் வந்து அவதரிக்கின்றார் அப்படிங்கறத வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பகவான் கிருஷ்ணன் 10 அவதாரத்தின் பெயர்களை கூறுங்கள். யாரெல்லாம் சொல்ல போறீங்க இந்த சாட்ல போடுங்க. அவருடைய அவதாரங்களை வந்து என்னென்ன அவதாரங்கள் அப்படிங்கறத வந்து போடலாம். ஜஸ்ட் அதாவது யாராவது அன்மியூட் பண்ணி கூட சொல்லலாம் இஃப் யூ வாண்ட். யாருக்கும் இன்டராக்டிவ் செஷனே வேண்டாவா? எஸ் பிரபு, விவேகானந்தன் பிரபு, எஸ் சொல்லுங்க. உங்களை அன்மியூட் பண்ண அவதாரம், எஸ். கூர்ம அவதாரம், கரெக்ட். வராக அவதாரம், கரெக்ட். வாமன அவதாரம், கரெக்ட். பரசுராம அவதாரம், கரெக்ட். பலராமன் ராம அவதாரம், எஸ். பலராமன் அவதாரம், எஸ். கிருஷ்ண அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம். கல்கி இனிமேதான் கல்கி வரப்போறாங்க. இந்த கல்கி வந்து கலியுகம் முடியும்போதுதான் இனிமே வருவார். ஓகே, இதுதான் வந்து இந்த 10 அவதாரங்கள் வந்து இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். அதாவது வராகம், அதாவது வராக ரூபம், அதாவது போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அண்டத்தையே தாங்கி கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பார்க்கடலை கடையும் பொழுது கூர்மமாக போயிட்டு அந்த மந்தர மலையை வந்து அச்சாணியாக அவர் வந்து நின்றார், தாங்கி நின்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவருடைய 10 அவதாரங்கள். கிருஷ்ணர் கலியுகத்தில் தோன்றுகிறாரா அப்படின்னா எஸ், ஆல்ரெடி சைத்தன்ய மகாபிரபு வந்து அவருடைய இன்கார்னேஷன் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா அவர் வந்து ராதையினுடைய
அந்த அம்சமாக அவர் வந்து பிறந்தார். அதனால்தான் அவர் வந்து பக்தி அந்த சங்கீர்த்தன யக்ஞத்தை வந்து அந்த இதுதான் நம்ம செய்யணும்ன்றத வந்து அவர் வந்து சொல்லிட்டு போனார். சோ நெக்ஸ்ட் ஸ்ரீ கிருஷ்ணர் ஏன் தோன்றுகின்றார், எதற்காக வந்து தோன்றுகின்றார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் ஆக்சுவலி. எஸ், परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. எஸ், அதாவது எதற்காக தோன்றுகின்றார், இங்க கம்சனை வதைப்பதுதான் கிருஷ்ணர் வந்து. அந்த சீன் தான் இந்த ரைட் சைட்ல இருக்கிறது. பரித்ராணாய சாதுனாம் இல்லையா, பக்தர்களை எல்லாம் வந்து காத்து துஷ்டர்களை அழித்து அதே மாதிரி தர்மத்தின் கோட்பாடுகளை எல்லாம் நிலைநிறுத்தணும் என்பதற்காக தான் பகவான் வந்து யுகந்தோறும் என்று தோன்றுகின்றார். எஸ், நெக்ஸ்ட் கிருஷ்ணரை அறிவதால் என்ன பயன், நமக்கு வந்து என்ன பலன், அவரை பற்றி நம்ம இது தாமோதர் லீலை, இது ஒரு நாளை சின்ன சாப்டர் வரும்போது நான் சொல்றேன். கிருஷ்ணரை அறிவதால் என்ன பலன், அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்வதால் நமக்கு என்ன பலன், யாராவது அன்மியூட் பண்ணி சொல்லலாம். ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, நான் அன்மியூட் பண்றேன். சோ எஸ், வாசிங்க மாதாஜி. 4.9 जन्म कर्म च मे दिव्यम् एव यो वेत्ति तत्त्वतः त्यक्त्वा देहं पुनर्जन्म नैति मामेति सोऽर्जुन. எஸ், அதாவது எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இந்த பௌதிக உலகில் பிறவி எடுப்பது கிடையாது. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். அழகான வார்த்தைகள் இந்த ஸ்லோகத்துல. அதாவது அவரே உத்தரவாதம் கொடுக்கிறார். பகவானை நாம் சேவிக்கும் பொழுது அவருடைய திருநாட்டை அடைவதற்கு திண்ணம் என்பது இந்த ஸ்லோகத்தில். எதற்கு வந்து அவரை பற்றி அறிவதால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டோம் இல்லையா. அவரை பற்றி தெரிந்து கொள்வதால், அதாவது நம்ம வந்து அந்த மெய்ஞானத்தை பற்றி நாம் அறிந்து கொள்வதால் வாழ்க்கையில் நம்ம வந்து நல்வழியை வந்து ஏற்படுத்தி கொள்கின்றோம் இல்லையா. நல்வழியில நம்ம போகும் பொழுது நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு நம்ம இட்டு செல்கின்றது. எனது தோற்றமும் செயல்களும், அதாவது அவருடைய ரூபம் மற்றும் அவருடைய ஆக்ஷன்ஸ் இல்லையா, செயல் ஆக்டிவிட்டிஸ் திவ்யமானவை, அதாவது தெய்வாம்சம் பொருந்தியவை என்பதை யார் ஒருவன் அறிகின்றானோ, அறிதல் என்பது அவனால் உணர்ந்து புரிந்து கொள்ளுதல். சோ புணர்ந்து அறிதல் என்று பொருள் அதுக்கு. அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறவி எடுப்பது கிடையாது. ஆனால் அத்தகைய ஞானத்தை அடைவதற்கு அவனுக்கு வந்து பகவானிடத்தில் முழு சமர்ப்பணம் என்பது தேவை இல்லையா. முதலில் நம்பிக்கை, அதுக்கப்புறம் அவர் அதாவது உயர்ந்த ஆளுமை என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், அதுக்கப்புறம் வந்துதான் பகவானின் திரு பாதங்களில் அவனால வந்து தடனடைய முடியும். சோ இத்தனையுமே அவன் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவ நிலைக்கு வரணும்னா பக்தி சேவையில் அவன் ஈடுபட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவரை பற்றி உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவ நிலை பகவான் ஹிருதயத்திலிருந்தே அவருக்கு வந்து அந்த ஞானத்தை வழங்குகிறார். அதற்கான ஸ்லோகங்களும் பின்னாடி வரும், நம்ம அப்ப பார்க்கலாம். இந்த உடலை விட்ட பின் அப்படிப்பட்ட ஆத்மா மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறவி எடுப்பது கிடையாது. அதாவது பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்திலிருந்து அவன் வந்து அவனுக்கு விடுதலை அளிக்கப்படுகின்றது. சோ அவன் பகவானுடைய நித்திய லோகமா இருக்கக்கூடிய வைகுண்டத்தை வந்து சேருகின்றான். எஸ், நெக்ஸ்ட் கிருஷ்ணருக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு. அவருடைய உடலும் ஆன்ம ரூபமும் ஒன்றே, அது நித்தியமானது. நமக்கு ஆன்மா மட்டும்தான் நித்தியமானது, உடல் வந்து அழியக்கூடியது இல்லையா. சோ இங்க பாத்தீங்கன்னா 3 குணங்களால், சிஷ்யனுடைய 3 குணங்களால நாம வந்து ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றோம். அவர் வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு உள்ளவர். அவர்தான் படைத்தார் இந்த 3 குணங்கள் இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டு. ஆனால் அந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த ஒரு பிக்சர் இருக்குங்க. இந்த பிக்சர் நம்ம பார்க்கும் பொழுது தெரியறது இல்லையா, அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, சோ நம்மளுடைய இதுதான் நம்மளுடைய உடல். இந்த ஆன்மா வந்து சச்சித் ஆனந்த நிலை. சத் என்றால் உண்மை, சித் என்றால் அதாவது ஞானம், ஆனந்தம் என்றால் பேரானந்தம். நான் செகண்ட் சாப்டர்ல கூட பாத்தீங்கன்னாக்கா பிரம்மம், அதாவது அப்சல்யூட் பிரம்மன்,
பரமாத்மா, பகவான் 3 நிலைகள் சொன்னோம் இல்லையா? அந்த அப்சல்யூட் பிரம்மம் என்பது சத், முதல் நிலை, அது உண்மை என்று பொருள். சித்து, சத் சித்து கலந்ததுதான் பரமாத்மா. அது அதனால தியான பயிற்சி செய்பவர்கள் எல்லாம் ஞானத்தில் வந்து முழுமை பெறும் பொழுதுதான் அந்த தியான பயிற்சிகள்ல வந்து பகவானுடைய அதாவது அந்த ஆற்றல், அதுக்கப்புறம் வந்து ஞானத்தை அவர்களால் வந்து அபிவிருத்தி செய்து கொள்ள முடிகின்றது. அதாவது பகவானை வந்து நாம அந்த 2 நிலைகளை மட்டுமே நம்மளால உணர முடியும், அதாவது சத் மற்றும் சித். ஆனா அதே அந்த ரூப வழிபாடுல வரும்பொழுது சச்சிதானந்த நிலையை நம்மளால வந்து காண முடியும். சத் சித் அண்ட் ஆனந்தம், அதாவது பேரானந்தம் என்று பொருள். சோ இந்த ஆன்மா வந்து அதுதான் உண்மையான நிலை. இந்த ஆன்மாவுடைய நிலையே இதுதான், சச்சித் ஆனந்த நிலை. அதை நம்ம வந்து உணரணும். ஆனா அதை நம்ம உணர்றது கிடையாது. ஏனென்றால் இந்த பௌதிக பண்புகள்லயே நம்ம லயித்து விட்டு நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் பௌதிகத்திலே நம்ம லயித்து இருப்பதால் நம்மளால இந்த சச்சிதானந்த நிலையை வந்து உணர முடிவது கிடையாது. சோ இந்த மேல இருக்கக்கூடிய இந்த கிராஸ் பாடி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷட், அதாவது இந்த ஸ்தூல உடல். இது பஞ்சபூதங்களால் ஆனது இல்லையா? சோ இந்த உடல் என்பது பூமியினுடைய இது ஒப்பிடப்படுகின்றது. இந்த உடல்ல ஓடக்கூடிய அந்த ரத்தம் வந்து நீருக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. சுவாசம் என்பது வாயுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அதே மாதிரி வந்து காற்று, அதாவது அதுதான் காற்று. அதே மாதிரி ஃபயர், அக்னி என்பது நம்மளுடைய வெளி சுவாசத்திலையும் நம்மளால வந்து அந்த அக்னி அந்த நெருப்பினுடைய இதை வந்து அம்சத்தை நம்மளால காண முடியும். அதாவது சூடா வெளிப்படக்கூடிய அந்த காற்று. அதே மாதிரி வயிற்றுல வந்து உணவு செரிக்கிறது வந்து அந்த HCl ஆசிட்னு நம்ம கெமிக்கலா நம்ம சொல்லலாம். ஆனா உண்மையிலேயே அந்த அக்னினாலதான் வந்து இந்த உணவு என்பது செரிக்கப்படுகின்றது. சோ இந்த உடலில் வெற்றிடம் என்று இருந்தால் அது ஆகாயத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. சோ இதுதான் நம்ம பிசிக்கல் பாடி. கிராஸ் பாடினாலாக்க அப்படின்னாக்கா ஸ்தூல உடல் என்று பொருள். அது பிசிக்கல் ஸ்ட்ரக்சர். எப்படி ஒரு வீடு கட்டுறோம்னாக்கா அதனுடைய கட்டடம் வந்து வெளிப்புறமா நம்ம வந்து பார்க்கின்றோம் இல்லையா? அதே மாதிரிதான். ஆனா அதுக்குள்ள வந்து என்னென்னவோ இருக்குது இல்லையா? அது வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது அந்த ஆத்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். அதே போலதான் இந்த ஷட்டில் பாடி வந்து 3 இயல்புகளால் ஆனது. ஒன்று அகங்காரம். இது வந்து மகத்தத்துவம் என்று சொல்லப்படும். இந்த பௌதிக உலகத்தையே வந்து நாம வந்து மகத்தத்துவம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த மகத்தத்துவம் வந்து அதற்கு இருக்கக்கூடிய ஒரு பண்பு என்னன்னாக்கா அகங்கார தன்மை. பாகவதத்துல ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க இத பத்தி. அகங்காரம், அதனாலதான் நமக்கு எல்லாருக்கும் கூட ஒரு கொஞ்சமாவது நமக்கு அந்த அகங்காரம் இல்லாம நம்மளுடைய செயல்பாடு இருக்கிறது கிடையாது. ஆனால் நிர்குணத்தன்மையை அடையும் பொழுது, அதாவது ஒரு ஆச்சாரிய குரு லெவல் எல்லாம் அடையும் பொழுது அவர்களுக்கு அந்த போலி அகங்காரம் என்பது இருப்பது கிடையாது. மைண்ட், மனசு, அதோட அறிவு, இந்த 3ம் கலந்துதான் வந்து சூக்ஷ்ம உடல். இந்த சூக்ஷ்ம உடல் எதன் மேல இருக்குன்னாக்கா ஒன் ஆஃப் த லேயர் ஆத்மா மேல வந்து இருக்கிறது தான் சூக்ஷ்ம உடல். அதுக்கு மேல இருக்கிறது தான் இந்த ஸ்தூல உடல். இதுதான் நம்ம வந்து பார்க்கிறது. நமக்கு இருக்கக்கூடிய இந்த உடல் வந்து இந்த மாதிரிதான் கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி, அப்புறம் நம்மளுடைய ஆத்மா. சோ உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியது ஆத்மா. நாம வந்து மோட்சம் அடைகின்றோம் என்றால் இந்த ஸ்தூல உடல் நாம் எப்பொழுதுமே மோட்சம் அடையலன்னாலும் இங்க நம்ம இறக்கும் பொழுது இது வந்து மண்ணுக்கு சென்று விடுகின்றது. ஆனா இந்த சூக்ஷ்மம் வந்து இந்த ஆன்மாவோடையே ஒட்டின்னு இருக்கும். எப்ப நாம வந்து விடுதலை கிடைக்க போகின்றது என்னும் பொழுது இது இந்த சூக்ஷ்ம உடல் வந்து ஸ்தூல உடலோடையே வந்து இணைந்து விடும். வெறுமனே ஆன்மா மட்டும்தான் வந்து பகவானுடைய திருத்தலத்தை போய் சேரும். சோ இதுதான் நம்ம வந்து the coverings of the soul பத்தி நாம இங்க படிக்கிறது. ஆக்சுவலி மீண்டும் அதே மாதிரி செய்து அடுத்த ஸ்லோகம். எஸ், வாசிங்க மாதாஜி. வீதராக பயக்ரோதா மன்மயா மாமுபாசிதாः பகவோ ஞான தபசா பூதா மத்பாவமாகதாः. எஸ், அதாவது பீத ராக என்றால் டிசையர்ஸ் ஆக்சுவலி. ஓகே, பயம், பற்றுதல், அதுக்கப்புறம் பயம், கோபம், இவற்றிலிருந்து விடுபட்டு, இது எல்லாமே ரஜோகுணத்தினுடைய இயல்புகள். சோ பற்றுதல் என்பது அளப்பறியாத ஆசையை கொள்ளுதல். அவங்களுக்கு வந்து தன்னுடைய கடமையை வந்து அதாவது அவங்களுக்கு பயம் இருக்கும். சில கடமைகள் எல்லாம் செய்ய முடியாது அவங்களுக்கு. அதை எதிர்கொள்ள திறன் இல்லாதவர்கள் பயத்தினால வந்து அந்த கடமைகள் எல்லாம் செய்ய மாட்டாங்க. பயம், கோபமும் உண்டு அவங்களுக்கு. இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் எண்ணில் லயித்து, அப்படின்னா ரஜோகுணத்தையே நாம விடணும் இல்லையா? சோ முழுவதும் பகவானில் லயித்து
அவரை சரணடைந்து பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். அதாவது இத பக்தர்களை பற்றி, பக்தர்களுடைய நிலையை பற்றி இங்க வந்து எடுத்துரைக்கின்றார் பகவான். அதாவது ஒரு தூய பக்தனானவன் தன்னிடம் தனக்கு இந்த பௌதிக, அதாவது கலங்கங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது பேராசை, கோபம், பயம், இது எல்லாவற்றையுமே அவன் வந்து விட வேண்டும். ஆக்சுவலி இது எல்லாம் விட்டுட்டு அனைத்தும் அந்த பரம்பொருள் தான் என்று அவருடைய திரு பாதங்களில் அவன் சரணடையும் பொழுது அவனை பற்பல நபர்கள் வந்து என்னை பற்றி அறிவால், அதாவது அவருக்கு வந்து உள்ளுக்குள் இருந்து பகவான் வந்து அவரை பற்றிய ஞானத்தை வந்து அவருக்கு வழங்குகிறார். அவ்வாறு ஞானத்தை பெறக்கூடிய அந்த பக்தர்கள் வந்து புனிதம் அடைகின்றனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆகின்றனர் என்று எடுத்துரைக்கிறார். எஸ், கிருஷ்ணர் எவ்வாறு பதில் கொடுக்கின்றார் அப்படிங்கறத வந்து நாம இங்க பார்க்க போகின்றோம். அன்புடையவர்கள் எதற்கு கொஸ்டின் எதுவும் தெரியல. சரி, ஓகே, இந்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ये यथा मां प्रपद्यन्ते तां तथैव भजाम्यहम् मम वर्त्मानुवर्तन्ते मनुष्या पार्थ सर्वशः. அதாவது இங்க நம்ம பார்த்தோம் இல்லையா, அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆகின்றனர். அது எவ்வாறு என்பதை நாம கேட்கக்கூடிய கேள்விதான் இது. அதற்கான பதில் வந்து இந்த 11வது ஸ்லோகத்துல இருக்கு. அதாவது என்னிடம் சரணடைந்தற்கேற்றாற் போல நான் அனைவருக்கும், அதாவது உள்ளுக்குள்ள இருந்து ஞானத்தை வழங்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. சோ அது வந்து எவ்வாறு என்பதை நாம் இங்க பார்க்க போறோம். நாம் பகவானிடத்தில் நாம எவ்வாறு அவருக்கு நாம வந்து தொண்டு செய்து அவருக்கு நாம வந்து நம்மள நாம சமர்ப்பிக்கும் பொழுது அதே மாதிரிதான் அவரும் நம்ம கிட்ட ரெசிப்ரோகேட் பண்ணுவார். நானும் அவர்களுக்கு பலன் அளிக்கின்றேன். அதாவது நம்ம எந்த அளவுக்கு அவருக்கு சமர்ப்பணத்தை வழங்குகின்றோமோ அதற்கேற்றவாறு பலன்களை எல்லாம் பகவான் நமக்கு வாரி வழங்குகிறார். எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துரைக்கின்றார் பகவான். எஸ், இப்போ வர்ணாசிரம தர்மத்தை பற்றி இந்த ஸ்லோகத்துல பார்க்கின்றோம். எஸ், 17 ஸ்லோகம் வாசிங்க மாதா. कर्मणो ह्यपि बोद्धव्यं बौद्धव्यं च विकर्मणः अकर्मणश्च बौद्धव्यं गहना कर्मणो गतिः. மாதாஜி இங்க வந்து வேற இருக்கு, சதுர்வரேண்யம் மயார் சிருஷ்டி குணகர்ம விபக். இது 17 வேற என்ன? 13 ஓகே. அது சாதுர்வர்ண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசக தஸ்ய கர்த்தாரமபி மாம் வித்ய கர்த்தாரமவ்யம். எஸ், அதாவது சதுர்வர்ணியம் 4 விதமான வர்ணங்கள், பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ர, இது எல்லாமே வந்து பகவான் தான் வந்து படைத்தார். 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கு ஏற்ப இல்லையா, 3 விதமான குணங்கள், சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ். சோ சத்வகுணம் வந்து பிராமணிக்கல் நேச்சருக்கு பொருந்தும். அதே மாதிரி ரஜோகுணம் வந்து ஆள்பவர்களான சத்திரியர்களுக்கு பொருந்தும். வைசியர்கள் வந்து அதாவது ரஜோ மற்றும் தாம்சிக் நேச்சர் இரண்டையுமே மிக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி சூத்ரர்கள், உழைப்போர்கள் வந்து வெறுமனே வந்து இந்த தமசிக் நேச்சரோட இருப்பாங்க. சோ இந்த 3 குணங்கள் இந்த 4 விதமான வர்ணங்களில் வந்து அவற்றின் செயல்களுக்கேற்ப மனித சமுதாயத்தை 4 வகை பிரிவுகளாக என்னால் ஏற்படுத்தப்பட்டன அப்படின்னு சொல்லிட்டார். இந்த சமுதாய பிரிவே வந்து ஏற்படுத்தினது அவரவர்களுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்றாற் போலதான் நீங்க கிளியரா கொடுத்திருக்காரு. ஆனா நாம தான் வந்து பிறப்பினால் எல்லாவற்றையுமே மாற்றி வச்சிட்டோம். இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். இதையெல்லாம் படைத்தவர் அவர்தான், ஆனால் எந்தவித மாற்றத்திற்கும் அவர் உட்பட்டவர் அல்ல. என்னை எந்த மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு எந்த ஆக்டிவிட்டிஸுமே அவர் நமக்கு எல்லாமே ஒரு செயல் செய்தா அது கர்மம், அந்த பலன் நமக்கு வந்து சேரும். ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. சோ அனைத்தையும் படைத்தவர் அவரே ஆகியிருக்கும் பொழுது அவருக்கு இது கோட்பாடு பொருந்தாது. எவ்வாறு ஒரு அரசன் வந்து எக்ஸாம்பிளா நம்ம எடுத்தோம்னாக்கா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் அவனுடைய நாட்டை ஆள்வதற்கான சட்ட திட்டங்கள் எல்லாம் அவன் ஏற்றுகின்றான் இல்லையா. ஆனால் அவன் அந்த சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. தன்னுடைய பிரஜைகளுக்காக அவன் ஏற்றக்கூடியதுதான் சட்ட திட்டங்கள். சோ தட் அந்த அட்மினிஸ்ட்ரேஷனை வந்து நல்ல முறையில எடுத்துட்டு போகணும். அதே மாதிரிதான் பகவானும் இந்த சாதுர்வரியன் வர்ணத்தையும் இந்த 3 குணங்களையும் நமக்காக தான் படைத்தார். ஆனால் இந்த குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர், இந்த கோட்பாடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அந்த பரம்பொருள் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். வர்ணாசிரம தர்மத்தை எதற்கு யாராவது சொல்ல முடியுமா, எதற்கு உருவாக்கினார் என்று?
அவரும் அந்த வர்ணாசிரம தர்மத்துக்கு கீழ் வருவாரா? இப்ப நான் இல்லை. எஸ், கரெக்ட். சோ வர்ணாசிரம தர்மம் வந்து எதற்காக உருவாக்கினார்? தட் இஸ் சோசியல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 4 விதமான வர்ணங்களும் இந்த வாழ்நிலையை வந்து சமநோக்கோ எடுத்துட்டு போகிறதுக்கு தான் உதவும். பிராமணர் என்பவர் அதாவது வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் பார்த்தா தலைபாகம், பகவானுடைய தலைபாகத்திற்கு உரித்தவர் என்று பொருள். அதே மாதிரி இந்த புஜபலம், இந்த ஹிருதயம் வந்து சத்திரியர்களுக்கு பொருந்தும். இடுப்பு வயிறு பகுதி வந்து வைசியர்களுக்கு, கால் பகுதி வந்து சூத்திரர்களுக்கு. சோ இதுல இந்த உடல் என்பது இந்த அவயங்கள் எல்லாமே நமக்கு தேவை இல்லையா? சோ இந்த அவயங்கள் இல்லாம நம்ம வந்து கண்டிப்பாக எந்த ஒரு அவயம் இல்லாம நம்மளால இங்க வந்து வேலை செய்ய முடியாது. 4 பேர்களுமே தேவை. இந்த சமுதாயத்திற்கு 4 பேர்களும் முக்கியமானவர்கள் என்பதை வலியுறுத்தக்கூடியதுதான். அதுக்காக தான் இதை உருவாக்கினார். பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகணும். யாரும் யாருக்கும், அதாவது ஒருத்தர் மேல ஒருத்தர் கீழே கிடையாது. எல்லாரும் சமமானவர்கள். ஆனால் அவரவர்களுடைய செயல்பாட்டில் அவரவர்கள் ஈடுபட்டிருப்பார்கள். பகவான் இந்த வர்ணாசிரமத்தின் கீழ் வருவது கிடையாது. அவர்தான் படைத்தார். எஸ், 14th ஸ்லோகம். நமாம் கர்மாணி லிம்பந்தி நம கர்மே ஃபலே சஸ்பிருதா இதி மாம் யோ அபிஜானாதி கர்மபிர்நாயஷ்பத்யதே. அதாவது என்னை பாதிக்கக்கூடிய செயல், பகவான் எந்தெந்த இங்க வந்து பீஷ்மரை எதிர்த்து அவரை கொல்லணும்னு நினைக்கிறாரு. இங்க அர்ஜுனருக்கு வந்து தேரோட்டியாக வந்திருக்கார். இங்க கிருஷ்ண பலராமராக மாடு மேய்க்கும் சிறுவனாக இருக்கார். இங்க சுதாமாவுக்கு வந்து அவர் வந்தாக்கா தன்னை பார்க்க வரும்போது அவருக்கு வந்து சகல மரியாதைகளையும் வழங்கக்கூடிய அதிதி அந்த சம்ஸ்காரத்தையும் செய்கிறார் இல்லையா? சோ அந்த மாதிரி அவர் எல்லா இடங்களிலுமே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு எந்த செயலும் வந்து பந்தப்பட்டது கிடையாது. என்னை பாதிக்கும் செயல் எதுவுமே இந்த பிரபஞ்சத்துல கிடையாது. செயல்களின் பலன்களை நான் விரும்புவதும் இல்லை, அதை விளைவதும் இல்லை. பகவான் என்னை பற்றி உண்மையை அறிபவன் செயல்களின் விளைவுகளிலிருந்து பந்தப்படுவதில்லை. அதாவது இந்த உண்மையை யார் ஒருவர் உணர்கின்றாரோ, இஸ் ஹையஸ்ட் அத்தாரிட்டி, அவருக்கு நம்மள மாதிரி கர்ம பந்தனம் எல்லாம் கிடையாது அப்படின்னு யார் ஒருத்தர் உணர்கின்றார்களோ, அவர் செயல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், அவரை பாதிக்கக்கூடிய செயல் எதுவுமே இந்த பிரபஞ்சத்துல கிடையாது அப்படிங்கறத யார் ஒருத்தர் வந்து உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வருகின்றார்களோ, அப்படிப்பட்டவர்கள் வந்து மீண்டும் இந்த பௌதிக வாழ்வில் வந்து பாத்தீங்கன்னாக்க பிறவி எடுப்பு அறிபவன் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவது கிடையாது. அப்படின்னா கர்ம பந்தனத்திலிருந்து அவன் விடுதலை அடையும் பொழுது இந்த பிரபஞ்சத்திலிருந்தும் அவன் விடுதலை அடைகின்றான். எஸ், நெக்ஸ்ட் 17th வாசிங் மாதாஜி. கர்மணோ ஹ்யபி பௌத்தவ்யம் பௌத்தவ்யம் ச விகர்மணः அகர்மணश्च பௌத்தவ்யம் கஹனா கர்மணோ கதிஹி. எஸ், செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம் இல்லையா? நம்ம ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம் என்றால் அதனுடைய நோக்கம், அதனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும், அடுத்தவர்களுக்கு அது எவ்வளவு நன்மை கொடுக்கும் இல்லை தீமை கொடுக்கும், இதை பற்றியெல்லாம் நம்மளால வந்து ஈஸியா அனலைஸ் பண்ண முடியாது இல்லையா? அதெல்லாம் நுணுக்கங்கள், அது காலத்தின்ல எவ்வளவு இம்பாக்ட், இதெல்லாம் நமக்கு தெரியாது. எனவே கர்மம் என்பது நாம செய்யக்கூடிய செயல் இல்லையா? விகர்மம் என்பது அதர்ம செயல்கள் தான் விகர்ணம். அடுத்து என்ன? அகர்மம் என்பது செயலின்மை. அதாவது எல்லா செயல்களில் நான் ஈடுபட்டிருந்தாலும் உண்மையில் நான் செயலில் எந்த வேலையும் செய்யவில்லை அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள், நாம் அனைத்துமே கிருஷ்ண உணர்வில் செயல்படும் பொழுது அது வந்து செயலின்மையாக கருதப்படுகின்றது. நம்மளுடைய அன்றாட, அதாவது நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் நாம் செய்து கொண்டிருந்தாலும் அதை பகவானை மையமாக வைத்து நம்ம அந்த செயல்களை செய்தால் அது அகர்மம் என்று சொல்லப்படுகின்றது. அதை பற்றி நாம் இப்போ தெரிந்து கொள்ள போகின்றோம். சோ இது அகர்மம். நாரதர் எக்ஸாம்பிளா நம்ம சொல்லலாம். அவருக்குன்னு செய்ய வேண்டிய வேலை ஏதாவது இருக்கா? இல்லை. ஆனால் அவர் நிறைய இடங்கள்ல வந்து ஒரு குருவாக இருந்து வேதவியாசருக்கும் அவர்தான் குரு இல்லையா? அது மாதிரி நிறைய பேருக்கு, பிரகலாதனுக்கு, அதுக்கப்புறம் வந்து துருவ மகாராஜுக்கு, இவங்களுக்கு எல்லாம் அவர்தான் குருவாக இருந்திருக்கார். சோ நிறைய பேருக்கு குருவாக இருந்து அவர்களுக்கு வந்து நல்வழியில வந்து அவங்களுக்கு அந்த ஞானத்தை வந்து போதித்திருக்கின்றார். ஆனால் அவர் அதனுடைய பலன்கள் அவர் எதையுமே வந்து எதிர்பார்க்கவில்லை. பலன்களை எதிர்பார்க்காமல் அனைத்தும் பகவானுக்கு சமர்ப்பித்து அப்படிப்பட்ட செயல்பாடுகள், தன்னுடைய கடமைகளை எடுத்து செல்பவர்கள் வந்து அகர்மவாதிகள் என்று பொருள். ஆக்சுவலி விகர்மம் என்றால் அதர்ம செயல்கள் புரிபவர்கள் வந்து விகர்மவாதிகள். கர்மம் என்றால் நார்மலா வந்து ஒரு செயலில் ஈடுபடுபவர்கள் வந்து கர்மம். சோ பக்தி தொண்டில் படிப்படியாக முன்னேறுவது எப்படி?
முதலில் நமக்கு நம்பிக்கை வேணும், ஃபெய்த். அதுக்கப்புறம் பக்தர்களோட சங்கத்துல நம்ம வந்து இணையணும். கிருஷ்ண உணர்வில் பயிற்சியை தொடங்குதல். அதாவது நம்ம வந்து என்ன செய்யணும், அதாவது வீட்டுல வந்து பிரசாதத்தை வந்து பகவான், அதாவது எந்த உணவு படைத்தாலுமே பகவானுக்கு டெய்லி நம்ம வந்து ஸ்வீட்டு அந்த மாதிரிலாம் செய்து வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நாம என்ன உணவை நாம சாப்பிடுகின்றோமோ அதை வந்து படைத்து பகவானுக்கு நிவேதனமாக படைத்து நம்ம வீட்டுல இருக்கிறவங்களை எல்லாரோடையும் பகிர்ந்து சாப்பிடுறது. தட் இஸ் ஃபர்ஸ்ட் திங். டிவோட்டி அசோசியேஷன் செகண்ட் திங். பகவானை வந்து நினைவில் கொள்ளுதல், ஸ்மரணம் பண்றது, அதாவது நாம ஜபங்கள் செய்வது. சோ இந்த வேலையில ஈடுபடும் பொழுது நம்ம வந்து கிருஷ்ண உணர்வில் தொடர்ந்து பயிற்சி செய்கின்றோம் என்ற அர்த்தம். இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம கிட்ட இருக்க ஒரு தேவையற்ற கலங்கங்கள் எல்லாம் தூரமாக விழும். எஸ், நம்ம எல்லாருக்குமே குறை உண்டு இல்லையா? பொறாமை வரும், கோபம் வரும், அதுக்கப்புறம் ஆசை வரும், பேராசை வரும். இது எல்லாமே வந்து அனர்த்தங்கள் இல்லையா? இந்த அனர்த்தங்கள் எல்லாமே நம்மிடம் இருந்து நிவர்த்தி ஆகின்றது. தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட வந்து போயிடும். யாரை பற்றியாவது அவதூறு சொல்லுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கும் பொழுது அதை என்கரேஜ் பண்றது, இதெல்லாம் வந்து தீயதான செயல்கள் இல்லையா? ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடியது எல்லாமே நம்ம கிட்ட இருந்து தூரமாக விலகும். அவ்வாறு நம்ம கிட்ட இருந்து அனர்த்த நிவர்த்தி ஆனாக்கா நம்ம கிட்ட இருக்கிறது வெறுமனே விசுவாசம், அதாவது நம்பிக்கை மட்டும்தான். அவ்வாறு இருக்கும் பொழுது கிருஷ்ண உணர்வின் சுவையை நடைமுறையில் அறிதல். அதாவது இந்த விசுவாசத்தை நாம வந்து ஏற்படுத்தி கொண்டால் கிருஷ்ண உணர்வை நம்மளால வந்து உணர முடியும். அவ்வாறு அந்த கிருஷ்ணரிடம் உள்ள பற்றுதலை நம்மளால அபிவிருத்தி செய்து கொள்ள முடியும். பரவச நிலை, அதாவது பாவ பக்தி, அதுக்கப்புறம் பிரேம பக்தி. சோ 3 விதமான பக்திகள் உண்டு. சாதன பக்தி, அதுக்கப்புறம் வந்து பாவ பக்தி, மூன்றாவது பிரேம பக்தி. பாவ பக்தியில 2 வகை. ஒன்று வந்து வைத்தி பக்தி, இன்னொன்னு வந்து ராகனுக பக்தி. இதெல்லாம் வந்து லெவல் 2ல வரும்பொழுது நீங்க பக்தி ரசாமிருத சிந்துல ரொம்ப அழகா படிப்பீங்க. இப்ப இந்த பேஸ் லெவல் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எஸ், இந்த லாஸ்ட் ஸ்லோகம் வாசிங்கம்மா. தத்வித்விப்ரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. எஸ், நமக்கு இப்படி எல்லாம் ஒரு ஞானத்தை நம்ம வந்து அபிவிருத்தி செய்துக்கணும்னா ஒரு குருனுடைய அனுகிரகம் நமக்கு தேவை இல்லையா? அவரிடம் இங்க வந்து கிருஷ்ண பலராம் வந்து அவருடைய குருவா இருக்கிற சண்டிபாணி அவர்கிட்டதான் இந்த அவங்களுடைய குருகுலத்தை எல்லாம் அவர்கள் வந்து செய்தார்கள். சோ அது மாதிரி ஒரு ஆன்மீக குருவை நம்ம அணுகி உண்மையை அறிய முயற்சி செய்ய வேண்டும். சோ அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டும் அவருக்கு பணிவிடை செய்துதான் நம்ம அந்த சப்மிசிவா தான் கொஸ்டின்ஸ் கேட்கணும் இல்லையா? சோ உண்மையை கண்டவர்கள் அவர்கள், தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உங்களுக்கு ஞானத்தை அளிக்க முடியும். தான் யார் என்பதை உணர்ந்தவர்கள், ஆத்மா ரூபத்தை கண்டவர்கள், பகவானோடு வந்து அதாவது இணைப்பை ஏற்படுத்தி கொண்டவர்கள், அப்படிப்பட்டவர்கள் வந்து நமக்கு ஞானத்தை வந்து போதிக்க முடியும் இல்லையா? சோ அததான் நம்ம செய்யணும். ஸோ இதோட இன்றைக்கான சாப்டர் வந்து முடிஞ்சது. இதுல வந்து சாக்ரிஃபைசஸ் இருக்கு. அது நாளைக்கு ஒரு 5 மினிட்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா அந்த ஸ்லோகங்களே இங்க இல்லை, அதனால நான் அத ஒரு 4 ஸ்லோகம் இருக்கு. அதுல வந்து எப்படிப்பட்ட இந்த குருவா ஆகணும்னா கூட அந்த பக்குவ நிலையெல்லாம் நம்ம எப்படி எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறதுக்கான விளக்கங்கள் இருக்கு. நாளைக்கு அதை பத்தி சொல்றேன் நான். இதோட இன்னைக்கு நானு ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான கர்ம சந்நியாச யோகோ நாம சதுர்த்தோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.